லக்ஷ்மி பிரியா மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச். ஜீவா மாதாஜி, எல்லாரும் போடுறாங்க. ரகுராமன் பிரபுஜி, பவானி மாதாஜி, பிரியா பானர்ஜி. உங்களுக்கு நம்பர்லாம் தெரியும், இருந்தாலும் உங்களுக்கு நம்பர் போட முடிஞ்சா போடுங்க. பிரியா பாலாஜி, பிரியா பானர்ஜி மாதாஜியோட நம்பர் இருக்கு, லக்ஷ்மி மாதாஜியோட நம்பர் இருக்கு, என் மல்லிகா மாதாஜி நம்பரும் இருக்கு. ஃபர்ஸ்ட் டேலாம் நீங்க வந்ததுனால உங்களோட நம்பர்லாம் இருக்கு. யார் ஃபர்ஸ்ட் டைமா வராங்களோ அவங்க நம்பர் தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. தேங்க்யூ ஸோ மச், எல்லாம் ரொம்ப கோஆபரேட்டிவா இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி அவங்க கிட்ட ஒரு வாட்டி சொன்னா போறோம், அழகா பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. இன்னைக்கு ஸ்லோகம் நீங்க வாசிக்கிறீங்களா மாதாஜி? லக்ஷ்மி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க என்னதான் கேக்குறீங்கன்னு தெரியல. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, என்ன வாசிக்கணும் மாதாஜி? நெட் ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா, கேட்கல மாதாஜி. கேக்குது மாதாஜி, கேக்குது. என்னோட வாய்ஸ் கேக்குதா? இப்பதான் கேக்குது மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். 3 மணி செஷனுக்கு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் இஸ்கான் மேங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது கர்மயோகம் 3வது சாப்டர். நம்ம வந்து 6 சாப்டர் வரலும் கர்மயோகத்தை பத்தி தான் நம்ம படிக்கிறோம். இது வந்து கர்மயோகம் ஃபுல்லா வந்து அதாவது அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து எப்படி வந்து பகவானை சென்றடையறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும், கர்மத்தின் மூலமா இறைவனை அடையறதுக்கான வழி, அதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மங்களாச்சரணம் சொல்லிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சுபஸ்ரீ மாதாஜி பிரணதி சொல்றீங்களா? சொல்றேங்க மாதாஜி. சொல்லுங்க. இந்த ஒரே நிமிஷம். இந்த ஒரே நிமிஷம் இருங்க மாதாஜி. இந்த ஓபன் பண்ணிடுறேன் மாதாஜி பிரணதி. ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குருஹு ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதன்விதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சக கன லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோவேஷ கோபிகா காந்த ராதா காந்தா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே வாஞ்சா கல்பத்ருப்யக்ஷ கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத்விஷே நமக. குருவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமக. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதே தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷா சாத்திய தேசதாரிணே பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்தசக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாஷாதி கௌரபக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம
ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். நம்ம வந்து நேத்தி வந்து ஃபர்ஸ்ட் 2 சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படிங்கறது ஷார்ட் சம்மரிங்க கொடுத்துருக்குறாங்க. அதாவது அர்ஜுனன் வந்து முதல் சாப்டர்ல என்ன சொன்னாருன்னா போர் புரிய மாட்டேங்கிறதுக்கு ஒரு 5 விதமான காரணங்களை சொன்னாரு. அதுக்கு செகண்ட் சாப்டர்ல பகவான் கிருஷ்ணர் என்ன செஞ்சாரு, கவுண்டர் கொடுத்தாரு. என்னென்னத்துக்கு என்னென்ன அதை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இரக்கம். நம்முடைய உறவினர்களை கொல்லக்கூடாது, அவங்க மேல இறக்கப்பட்டு கொல்ல மாட்டேன், போர் புரிய மாட்டேன் அப்படின்னு ஒரு பகவான் அர்ஜுனர் சொல்றாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு, நான் உடல் அல்ல, அதாவது ஒவ்வொருவரும் என்னது ஆன்மீக ஆத்மா, நீ வந்து இந்த உடலைத்தானே அழிப்ப தவிர அந்த உயிரை அழிக்க முடியாது. உயிர் எப்படிப்பட்ட அளவுப்பட்டது நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்மளுடைய முடியோட நுனியில டிப்பு வந்து 10,000 துண்டுகளா கட் பண்ணணும்னா அது எந்த சைஸ் வருமோ அதுதான் வந்து ஒரு நம்மளுடைய ஆத்மாவின் அளவு அப்படின்னுட்டு நம்ம உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி உள்ள அந்த ஆத்மா வந்து என்ன செய்ய முடியாது, நீரினால நினைக்க முடியாது, நெருப்புனால எரிக்க முடியாது, காற்றினால உணர்த்த முடியாது, எந்த ஆயுதங்களாலும் துண்டிக்க முடியாது, கண்ணுக்கு புலப்படாதது, நித்தியமானது, எப்ப தோன்றுச்சு எப்ப மறையுது ஒண்ணும் தெரியாது. அப்படிப்பட்ட ஆத்மா, அதை நீ அழிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல, நீ வந்து உடலைத்தானே அழிக்கிறதே தவிர உயிரல்ல அப்படின்னு வந்து நல்லா எடுத்து சொல்றாரு பகவான். அந்த ஆத்மா எப்படிப்பட்டது, நம்ம சட்டையை கட்டி மாட்டுற மாதிரி இந்த உடலை விட்டுட்டு இன்னொரு உடலை அது எடுத்துக்குது அப்படிங்கிறதெல்லாம் பகவான் வந்து சாங்கிய யோகத்தை சொன்னார், நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து இன்பமின்மை. போர் புரியதுல எனக்கு விருப்பம் இல்லை, அவர்களை கொல்வதனால நமக்கு எந்தவித இன்பமும் வராது, துன்பம் தான் தரும் அப்படின்னு அர்ஜுனர் சொல்றாரு. அப்போ வந்து என்ன சொல்றார் பகவான், உனக்கு வந்து போர் புரிஞ்சின்னா, உனக்கு வெற்றி அடைஞ்சின்னா என்ன இருக்குது, ராஜ்யம் காத்துக்கிட்டு இருக்கு, மகுடம் சுட்டிக்கலாம். இல்லையா, வீர மரணம் அடைஞ்சா நீ வந்து சொர்க்கத்துல போய் அங்க வந்து சுகங்களை அனுபவிக்கலாம், எப்படி பார்த்தாலும் உனக்கு வந்து லாபம்தான், அது வந்து இன்பம் தரக்கூடியதுதான் அப்படின்னு பகவான் சொல்றாரு பார்த்தோம். 3வதா வந்து பாவச் செயல். அந்த அக்கிரமக்காரர்களை கொல்றதுனால நமக்கு பாவமே வந்து சேரும் அப்படின்னு அர்ஜுனர் சொல்றாரு. அப்ப இறைவன் என்ன சொல்றாரு, பக்தி செயல்பாட்டுல பாவம் எதுவும் இல்ல, நீ பக்தியோட எல்லாத்தையும் என்ன செய்யணும், பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யும் பொழுது அந்த இடத்துல எந்த விதமான பாவங்களுக்குமே வழி கிடையாது அப்படிங்கிறத பகவான் சொல்றாரு. அடுத்தது வந்து குடும்ப பாரம்பரியம் நசிஞ்சு போகும், வர்ண சங்கரம் ஏற்படும், தேவையற்ற சந்ததி உருவாகும் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றாரு. அதுக்கு என்ன சொல்றாரு பகவான், வர்ண சங்கரத்தை தடுக்க முன்மாதிரி ஆயிரு. இப்ப கௌரவர்கள் வந்தாங்கன்னா அதர்மாட்சி தான் நடக்கும், அப்ப நீ சொல்ற அந்த வர்ண சங்கரம் ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்படும். அதே சமயத்துல பாண்டவர்களான நீங்கள் வந்து ஆட்சி புரிஞ்சீங்கன்னா அந்த இடத்துல என்னது, ராமராஜ்யம் போல ஒரு தர்ம ராஜ்யம் நடக்கும். அப்போ வந்து அங்க இருக்க மக்கள் வந்து சுபிட்சம் அடைவார்கள், வர்ண சங்கரம் ஏற்பட வழியே கிடையாது, நீயே முன்மாதிரியா இரு அப்படின்னு பகவான் சொல்றாரு. கடைசியா இருமனம். 2 விதமான மனங்கள்ல அவர் போர் புரியலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு டுவாலிட்டி இருக்குது. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு, சோபர் மேன், அதாவது திடமான உறுதி படைத்தவன் எப்படி இருப்பான், எப்படி அமருவான், அவனுடைய மொழி என்ன, அவன் செயல்பாடு என்ன அப்படின்னு ஒரு ஆமை உதாரணம் காட்டி நமக்கு பகவான் சொன்னாரு. ஆமை தன்னுடைய கூட்டுக்குள்ள தன்னுடைய உடல் அங்கங்கள் எல்லாம் எப்படி சுருக்கிக்குதோ அது போலதான் ஒரு திடமான உறுதி படைத்தவன் என்ன செய்வான், தன்னுடைய புலன்களை தேவையற்ற நேரங்கள்ல ஆமையை போல குறுக்கிட்டு தேவையான சமயங்கள்ல அந்த புலன்களை யூஸ் பண்ணுவான். அப்போ வந்து திடமான உறுதியோட ஆண்டவருக்கு பகவானுக்கு சேவை செய்யணும். எப்படி சேவை செய்யணும், மன உறுதியோட இருக்கணும், அதுல இருந்து விலகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பகவான் சொன்னதெல்லாம் நம்ம வந்து நேத்தி பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அத்தியாயம் 3, அதோட ஷார்ட் சம்மரிங்க கொடுத்துருக்குறாங்க. இப்ப வந்து நேத்தி பார்த்ததுல வந்து ஒரு ஸ்லோகத்துல வந்து என்ன சொன்னாரு பகவான், கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொன்னாரு இல்லையா. அந்த கடமையை செஞ்சுட்டு பலனை எதிர்பார்க்காத, பலனை துறந்துடு அப்படின்னு சொன்னதை இங்க வந்து அர்ஜுனர் வந்து என்ன செஞ்சுக்கிறாரு, தவறா புரிஞ்சுக்கிறாரு. பலனை துறந்துடுங்கிறத அவர் செயலை துறக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் வந்து 3.1 இருந்து 2 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கேட்கிறார். என்ன கேட்கிறாரு,
துரத்தலா அல்லது செயல்படுறதா, நான் வந்து செயலை துறக்கணுமா அல்லது செயல்படணுமா, என்ன செய்யணும் அப்படின்னு 2 விதமான வழிகளை சொல்றீங்களே, நான் எதை செய்யணும் அப்படின்னு கேக்குறாரு. அடுத்தது 3.3ல இருந்து 9 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல நிஷ்காம கர்ம யோகத்துக்கும் ஞான யோகத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அதாவது ஞான யோகத்தை விட சிறந்தது எது அப்படின்னா நிஷ்காம கர்ம யோகா. நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து எப்படியாவது ஒண்ணு வந்து நல்வினை வரும், இல்லாட்டி தீய வினை வரும். அந்த 2 வினைகளுமே என்ன செய்யலாம், நம்ம பகவானுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது அந்த செயல் பகவானுக்கு அர்ப்பணிச்சு அந்த செயலை செய்யும் பொழுது அது வந்து நிஷ்காம கர்ம யோகத்துல வந்துடுது. அது ஞான யோகத்தை விட சிறந்தது அப்படிங்கறத பகவான் எடுத்து சொல்றாங்க. அடுத்தது வந்து 10ல இருந்து 16 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கர்ம காண்டாவுக்கும் கர்ம யோகாவுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். கர்ம காண்டான்னா என்ன, நாம செய்யக்கூடிய செயல்களோட பலன்களை நாம வந்து அனுபவிக்கிறது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் இப்போ வந்து 100க்கு 99% நம்ம வந்து கர்ம காண்டாவில்தான் இருக்கிறோம். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதோட பிரதிபலன் என்ன அப்படின்னு நினைச்சுதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து கர்ம காண்டா. அதே வந்து கர்ம யோகா அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம செயலோட பலன்களை துறந்துடுறது. அந்த பலன்களை ஆசைப்படாம அதை வந்து துறந்துட்டு செய்யக்கூடிய செயல்கள் வந்து கர்ம யோகா அப்படின்னு பகவான் வந்து அதுல எடுத்து சொல்றாங்க. அடுத்தது 3.70ல இருந்து 35 வரைக்கும் உள்ள ஸ்லோகங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள், எத் எத் ஆசரதி சிரேஷ்டஸ். அதாவது ஒரு முன்மாதிரியாக நாம தான் வாழ்ந்து காட்டணும். ஒரு அரசன் ஒரு நாட்டை ஆளும் அரசன் வந்து எப்படி வாழ்ந்து காட்டுறானோ அதுபடிதான் குடிமக்கள் வந்து பின்பற்றுவாங்க. ஒரு வீட்டுல ஒரு தந்தை எப்படி இருக்கிறாரோ அதை பின்பற்றிதான் அவங்க குழந்தைகள் இருப்பாங்க. அது போல அர்ஜுனன் என்ன சொல்றாரு, நீ வந்து முன்மாதிரியா நடந்து காட்டு மற்றவர்களுக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்தது 36ல இருந்து 43 வரையும் உள்ள ஸ்லோகங்கள்ல மிகப்பெரிய எதிரி யாரு, நமக்கு எல்லாருக்குமே ஒரு எதிரி இருக்காங்க. யாரு அப்படின்னா காமம். அந்த காமம் அதுதான் வந்து இகவைரினம்னு சொல்லப்படுது. அந்த காமம் வந்து எப்படி நமக்கு எதிரியா இருக்குது, அதை எப்படி வெல்றது, அது வென்றுட்டு நாம எப்படி இதுல இருந்து விடுதலை அடையிறது அப்படிங்கறதெல்லாம் பத்தி 36ல இருந்து 43 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்க்க போறோம். இப்ப நம்ம சாப்டருக்குள்ள போகலாம். இது வந்து இதை பத்தி நான் லாஸ்ட்ல உங்களுக்கு விளக்கி சொல்றேன். இது வந்து பார்த்துங்க. கடைசியா இதோட ஸ்லோகம் வருது, அப்போ உங்களுக்கு சொன்னா இன்னும் ஈஸியா புரியும். நம்ம வந்து உள்ள வந்து சாப்டருக்குள்ள போகலாம். மாதாஜி யாரு வாசிக்கிறீங்க எனக்கு ஸ்லோகா? ஹரே கிருஷ்ணா. லக்ஷ்மி மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசி. எந்த ஸ்லோகா மாதாஜி? ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் 1 and 2. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச ஜாயசி சேத் கர்மணஸ்தே மதா புத்திர்ஜனார்தன தத்கிங் கர்மணி கோரே மான் நியோஜயசி கேசவம் व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तदेकं वद निश्चित्य येन श्रेयोऽहमाप्नुयाम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சிவசெல்லா மாதாஜி நீங்க ஸ்லோகம் வாசிக்கணும்னு ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, எதுக்காகன்னு தெரியல. ஸ்லோகம் வாசிக்கிறதுக்காக ஹேண்ட் ரைஸ் பண்ணேங்க மாதாஜி. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நீங்க வாசிங்க. ஓகே, அதுக்கு தான் கேட்டேன். ஓகே மாதாஜி. ஓகே, இந்த 2 ஸ்லோகங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் கேக்குறாரு பகவான்கிட்ட. என்ன கேக்குறாரு? ஜனார்தனா, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் ஏன் இந்த கோரமான போரில் என்னை ஈடுபடுத்துகிறீங்க? அதாவது அவருக்கு போர் செய்ய விருப்பம் இல்லை. அதனால அவர் என்ன செய்யறாரு, இங்க வந்து பகவான்கிட்ட வந்து கேக்குறாரு, பலநோக்கு செயல்களை விட எது சிறந்தது? புத்தி சிறந்தது அப்படிங்கறத நம்ம பகவான் சொல்லியிருக்காரு. நேற்று வந்து என்ன பார்த்தோம், கர்ம யோகத்தை பத்தி சொன்னாரு, புத்தி யோகத்தை பத்தி சொன்னாரு, ஞான யோகத்தை பத்தியும் நேற்று சொன்னாரு. இது எல்லாமே கேட்டுட்டு அவரு வந்து கேக்குறாரு, ஏன் என்ன இந்த கோரமான, அதாவது உயிர்கள் அழிக்கக்கூடிய இந்த போர்ல என்னை ஏன் ஈடுபடுத்துறீங்க அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட கேக்குறாரு. அப்புறம் வந்து என்னென்ன கேக்குறாரு, இப்ப வந்து 3 வழிகள் இங்க காட்டப்பட்டிருக்கு. என்னென்ன வழி?
ஒண்ணு வந்து இங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இங்க மெடிடேஷன் பண்றாரு ஒருத்தர், இங்க வந்து பக்தி, இங்க வந்து புத்தி யோகம், ஞான யோகம் இதெல்லாம் நடைபெறுது. இப்ப வந்து ஒரே மாதிரி 3 வழிகளை கூறுறீங்களே, ஒன்று போல தோன்றும் 2 வழிகளை காட்டினா நான் எந்த வழியை பின்பற்றுறது அப்படின்னு வந்து இங்க வந்து கேட்கிறாரு. திஸ் வே ஆர் அதர் வே அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது இப்ப வந்து மெடிடேஷன் பண்ணி பகவான துறவு நிலையில இறைவனை சென்று அடையிறது. துறவிகள்லாம் என்ன செய்வாங்க, மெடிடேட் பண்ணுவாங்க, காட்டுல போய் இறைவனை சென்றடைவாங்க. அந்த வழியை பின்பற்றவா அல்லது பக்தி யோகத்துல ஈடுபடவா, அல்லது இப்ப வந்து இவரு என்ன செய்யறாரு, ஆஞ்சநேயர் வந்து என்ன செய்யறாரு, இலங்கைய வந்து எரிக்கிறாரு. யாருக்காக எரிக்கிறாரு, ராமருக்காக அவர் எரிக்கிறாரு. அவருடைய வாள்ல கட்டின நெருப்ப வந்து இலங்கை முழுக்க வச்சு எரிய விடுறாரு. ஆனா அவருக்கு அதனால ஏதாவது அவர் தன்னுடைய சுயநலத்துக்காக ஏதாவது செஞ்சாருன்னா இல்லவே இல்லை. ராமர் மேல உள்ள பக்தியினால அவருக்கு வந்து ஒரு தீங்கு இழைக்கப்பட்டிருக்கு. அவருடைய தர்ம பத்தினியை அங்க வந்து ராவணன் கடத்திட்டு போயிருக்கிறான். அது வந்து அதுவும் பத்தாததுக்கு அவன் வந்து விட மாட்டேங்கிறான். இங்க வாள்ல நெருப்பு வைக்கிறாங்க. அதனால அவருக்கு கோபம் வருது. அந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறாரு, அங்க வந்து இலங்கை அதர்மிகள் வாழக்கூடிய இடங்களை எரிச்சு தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்துறாரு. தன்னுடைய புத்தியை கொண்டு அதை செய்யறாரு. இப்படி இந்த வழிகள்ல எந்த வழி சிறந்தது அப்படின்னு அர்ஜுனனால இங்க வந்து பகவான்கிட்ட கேட்கப்படுது. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா வழிகளுமே இறைவனை சென்றடைகிறதுக்கான வழிகள் தான். இப்போ வந்து துறவு ஞானிகளா இருந்து மெடிடேஷன் பண்ணி பகவானை சென்றடைகிறது ஒரு வழி. பகவான பக்தியோட வழிபட்டு இறைவனை சென்றடைகிறது சிறந்த வழி. புத்தியை கொண்டு ஞானத்தை கொண்டு வந்து இறைவனை வந்து சென்றடைகிறதும் பகவானை சென்றடையக்கூடிய வழிகள் தான். இருந்தாலும் இந்த 3 வழிகள்ல எது மிக சிறந்தது அப்படின்னு பார்த்தா பக்தி யோகம் தான் சிறந்தது. அது வந்து மிகவும் எளிமையானது. ஏன்னா மெடிடேஷன் பண்றவங்களால நீண்ட நெடுங்காலம் வந்து மெடிடேஷன் பண்ணும் பொழுது அதுக்கு வந்து நிறைய தடங்கல்கள் ஏற்படும். அவங்களால கண்டினியூஷனா அதை வந்து செயல்படுத்த முடியாத நிலையில பாதியில கைவிடுவாங்க. அது நம்ம வந்து 6th சாப்டர்ல நம்ம படிப்போம் அதை பத்தி. அப்படி கைவிட்ட யோகிகளோட நிலை என்ன ஆகும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து 6வது சாப்டர்ல தியான யோகத்துல நம்ம படிப்போம். அந்த மாதிரி அது வந்து கடினமான வழி. அது அடுத்தது ஞானம். ஞானத்தின் மூலமா இறைவனை சென்றடையலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு சரியான ஒரு குரு வேணும். நமக்கு ஆன்மீக குரு இருந்தாலொழிய அந்த ஞானத்தின் மூலமா நாம வந்து சென்றடைய முடியாது. ஏன்னா நாமளா படிச்சு புரிஞ்சுக்கலாமா அப்படின்னா அது ரொம்ப கடினம். நமக்கு வந்து நம்மளுடைய அறிவு கெட்டினதுதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா ஒரு குருவானவர் இறைவனோட கனெக்ட் ஆகிருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து கேட்கும் பொழுது இறைவனை வந்து சீக்கிரமா இறைவனை வந்து எளிமையோட நம்ம வந்து என்ன செய்ய முடியும், சென்றடையத்துக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாரு. அதனால அந்த வழியும் கொஞ்சம் சிரமம். ஏன்னா குரு கிடைக்கிறது சிரமம். அர்ஜுனனுக்கு வந்து ஈஸியா வந்து பகவான் கிருஷ்ணரே குருவா கிடைச்சிட்டாரு. ஆனா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அதனால அதை விட எளிமையானது எது அப்படின்னு பார்த்தா பக்தி தான். பக்தி வழி வந்து சிறந்தது. எல்லாராலையுமே வந்து ஈஸியா வந்து இறைவனை சென்ற நம்ம வீட்டுல இருக்க ஒரு படத்தையோ ஒரு விக்கிரகத்தையோ கோயிலுக்கு சென்று ஒரு பூ கொடுத்து ஒரு பழம் கொடுத்து பகவானை வந்து எளிமையா வந்து ரொம்ப ஈஸியா வந்து நம்ம திருப்திப்படுத்த முடியும். பகவான் வந்து 9வது சாப்டர்ல சொல்லியிருக்காரு. என்னாவது பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் அப்படின்னா ஏதோ ஒரு பழமோ ஒரு பூவோ ஒரு இலையோ நீரோ அளித்தால் கூட அவர் என்ன செய்யறாரு, ஏத்துக்கிறாரு. எப்படி பக்தியோடையும் அன்போடையும் கொடுக்கணும். அப்போ வந்து அவர் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்படி எளிமையான வழியா இருக்கக்கூடிய பக்தி யோகமே சிறந்தது அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்றாங்க. 6 படிங்க மாதாஜி. செல்லா மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கர்மேந்திரியாணி சம்யம்ய ஆஸ்தே மனசம்ரன் இந்திரியாதான் விமுடுத்மா வித்யாசார சாவுத்தேசே. ஹரே கிருஷ்ணா. ஹரே இது கிருஷ்ணா. மித்யாசாரா அப்படின்னா என்ன அப்படின்னா போலி மனிதன். போலி மனிதன் யார சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி நம்முடைய புலன்கள் 5 விதமான புலன்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா 10 புலன்கள் நம்ம கிட்ட இருக்கு. இப்போதைக்கு 5 ஞானேந்திரியங்கள் சொல்லக்கூடிய 5 புலன்களை பத்தி நம்ம எடுத்துக்குவோம். அந்த புலன்கள் என்ன செய்யணும், நம்ம வந்து கட்டுப்படுத்தணும். நம்ம வந்து
தேவையற்றதை பார்க்கக்கூடாது, தேவையற்றதை கேட்கக்கூடாது. இப்படி நம்மளுடைய புலன்களை கட்டுப்படுத்தணும். அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைபாய் இருக்கும். புலன்களை மட்டும் கட்டுப்படுத்திட்டு மனசு அலைபாய் விடுறது. அதாவது நாம வந்து ஞானத்துல ஒரு யோகத்துல இருக்கிறோம், தியானம் பண்றோம், சந்நியாச வாழ்க்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன பண்றாங்க, துறவிகளா போய் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, கண்ணையும் காதையும் மூக்கையும் வாயும் மூடிக்கிட்டு மனசு வந்து வெளியில போகும். எங்க போகும், நம்ம விட்டுட்டு வந்த குடும்பம் எப்படி இருக்கு, அவங்க என்ன செய்யறாங்க, நம்ம அதை பாதியிலே விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க இருப்பாங்க. இல்ல அங்க சுற்றி இருக்க சூழ்நிலைகளால நமக்கு ஏதாவது ஆபத்து வருமோ அப்படின்னு யோசிக்கிறவங்க இருப்பாங்க. இப்படி என்ன பண்ணும், மனம் வந்து அலைப்பாய ஆரம்பிச்சிரும். அப்படி புலனின்ப அந்த செயல்களை மட்டும், அதாவது எந்தவித செயலும் செய்யாம கையை கட்டிட்டு உட்கார்ந்து இருந்தாலும் மனசு என்ன செய்யுது, சுத்திக்கிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில மனசை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். ஹரே கிருஷ்ணா. அவன் என்ன செய்யறான், தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அப்படிப்பட்ட மனிதன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு துறவி இருக்கிறாரு. அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரத மகாராஜா. நம்ம பரத கண்டம்னு பேர் வர்றதுக்கே காரணமான பரத மகாராஜா அவருதான். அவர் என்ன செய்யறாரு, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அவருக்கு வந்து அத நாட்டம் குறைஞ்சிருது. அந்த அரண்மனை போக வாழ்க்கை இது வெறுத்து போய் தன்னுடைய குடும்பம், மனைவி, மக்கள், செல்வம், அரண்மனை எல்லாத்தையுமே அவர் விட்டுட்டு துறந்து வந்து துறவியா வந்து காட்டுல வந்து உட்கார்ந்து தவம் புரிகிறாரு. அப்படி தவம் புரிகிற காலகட்டத்துல அவருக்கு என்ன செய்யுது, அந்த இடத்துல ஒரு மான் வருது. அது மான் என்ன செய்யுது, கர்ப்பமான மானு. அது என்ன செய்யுது, ஒரு கன்று, இளங்கன்றை ஈன்றுட்டு அது போயிடுது. போனதுக்கு அப்புறம் அந்த கன்று, மான் கன்றை வந்து வளர்க்கக்கூடிய சூழ்நிலை இவர் எடுத்துக்கிறார். இவர் வந்து துறவியா போனவர். இவர் வந்து ஒரு மான் மேல என்ன செய்யறாரு, பற்று வச்சிடுறாரு. அந்த பற்றை வச்சுக்கிறதுனால அவர் என்ன பண்றாரு, அந்த மானை வந்து அதுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அதை வந்து பராமரிக்கிறது, இப்படி அதுலயே வந்து தன்னுடைய காலத்தை வீணாக்குறாரு. அவரு யோகியா அவரு தவம் செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த நிலையில இப்ப வந்து மான் வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணிடுது. இது வந்து என்ன ஆகுது, புலன்களோட விஷயம். இந்த மனசு வந்து என்ன பண்ணுது, மான் மேல ஈடுபட்டுருது. அதனால அவர் என்ன ஆகுறாரு, மறுபிறவி மானா பிறக்கிறார் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்படுது. இவர் வந்து ஒரு போலி துறவி இல்ல, ஆனாலும் மனசை கட்டுப்படுத்தாதனால அந்த நிலைக்கு வராரு. இன்னும் நிறைய உதாரணங்கள் நம்ம புராணங்கள்ல இருக்கு. என்ன பண்றாங்க, விஸ்வாமித்திரர் உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து என்ன, ஒரு ராஜாவா இருந்து ஒரு முனிவரா, அதாவது அவர் பிரம்ம ரிஷியா வரணும் அப்படிங்கிற கட்டத்துக்கு அவர் என்ன பண்றாரு, நிறைய வந்து தவம் செய்யறாரு. தவம் செஞ்சு ரொம்ப சிறப்பா வந்து தவம் செஞ்சு வெற்றி அடையக்கூடிய நேரத்துல இந்திரன் என்ன பண்றாரு, மேனகை, ரம்பை இவங்களெல்லாம் அனுப்பி அவருடைய தவத்தை கெடுக்கிறாங்க. அவரு என்ன செய்யறாரு, தவத்தை வீணாக்கிறார். அதுல வந்து மனசு பறி கொடுத்துடுறாரு அந்த பெண் மேல. அப்போ வந்து அவருடைய தவம் ஸ்பாயில் ஆகுது. அப்போ வந்து என்ன பண்றாரு, மறுபடியும் உட்காந்து ஆரம்பத்துல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு. இப்படிதான் வந்து என்ன வருது அப்படின்னா, நம்ம புலன்கள் வந்து என்ன செய்யும், ரொம்ப மோசமான நிலைக்கு கொண்டு போய் விட்டுடும். அப்படிப்பட்ட நிலை வந்து துறவிகளுக்கு கூடவே கூடாது. அது புலன்கள் வந்து பாம்புக்கு உதாரணமா சொல்லப்பட்டிருக்கு. அது ஈஸியா வந்து என்ன செய்யும், நம்மள வந்து அதாவது நம்மளுடைய பிறப்பு இறப்பு சுழற்சியில தள்ளிவிடும் அப்படிங்கிறத இங்க சொல்லப்பட்டிருக்கு. அது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 9 and 11 செல்லும். மாதாஜி வரல மாதாஜி, இந்த ஒரு நிமிஷம் மாதாஜி. யஜ்ஞார்த்த கர்மணோ அந்யாத்ர லோகா அயம் கர்ம பந்த்ரு ததர்த்தர்மம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சம்சார. 11 படிச்சிருக்கோம் மாதாஜி. 11 படிச்சிருவாங்க மாதாஜி. ஆ. தேவன் பாவியத் தானோ தேவா பாவியந்தவ பரஸ்பரம் பாவியந்த சரையே பரம வியாபியாசயதாக. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, யாகத்தை பத்தி சொல்லியிருக்கிறாங்க.
விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். அதாவது நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் பகவான் விஷ்ணுவுக்கு அதை அர்ப்பணிச்சுட்டு நாம செய்யணும். ஏன்னா அவருதான் வந்து யஞ புருஷன், யாக புருஷன், யஞேஸ்வரர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. மற்ற செயல்கள் எல்லாம் உலக பௌதிக பந்தத்தோடு நம்மள வந்து என்ன பண்ணும், கட்டி வைக்கும். ஆனா பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யக்கூடிய செயல்களால நம்ம வந்து பந்தத்துல இருந்து விடுதலை அடைய முடியும் அப்படிங்கறது வந்து இந்த ஸ்லோகம் மூலமா சொல்லப்பட்டிருக்கு. குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். யாருடைய திருப்தி? பகவானுடைய திருப்திக்காக செய். இப்போ வந்து போர் புரியது இவருடைய கடமை. பகவானே சொல்றாரு நீ போர் புரி அப்படின்றாரு. ஆனா அவர் என்ன செய்யறாரு? யோசிக்கிறாரு. போர் புரியறதுக்கு நிறைய காரணங்களை சொல்லிட்டு போர் புரியாம இருக்கிறாரு. இத வந்து நம்ம பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யும் பொழுது இவர் சொல்லக்கூடிய அந்த பாவ செயலோ, வர்ண சங்கரமோ, இல்ல வந்து அந்த இன்பமின்மையோ எதுவுமே வந்து இவரை வந்து பாதிக்க போறது இல்லை. அதனாலதான் வந்து அததான் நிஷ்காம கர்மான்னு சொல்லப்படுது. அப்புறம் இவ்விதமாக நீ எப்பொழுதும் என்ன செய்வாய்? பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். எனக்கு அர்ப்பணிச்சு நீ எந்த ஒரு செயல் செஞ்சாலும் பகவான் என்ன செய்வாரு? நம்மளை வந்து பாவ பந்தங்கள்ல இருந்து விடுபட அனுப்புவாரு, விடுபட வைப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த உலகத்தை வந்து பகவான் எதுக்காக படைச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஆசை. நம்ம எல்லாருமே என்ன செய்யறோம்? அவருடைய நித்திய உலோகத்துல இருந்தவங்க தான். தவறி விழுந்த ஆத்மாக்கள் நம்ம எல்லாருமே. எதுக்காக தவறி விழுந்தோம்? நாம வந்து இந்த பௌதீகத்தை அனுபவிக்கணும், இறைவனை போல இருக்கக்கூடிய அந்த நிலையை பார்த்து நம்ம மனசுல ஒரு ஆசை வருது. நாமளும் வந்து அனுபவிக்கணும். நாம வந்து சர்வெண்ட், பகவானுடைய தொண்டர். நம்ம எல்லாம் அவருக்கு சேவை செய்வதுதான் நம்மளுடைய கடமை. அவரை போல நம்ம அனுபவிக்க முடியாது. அவர் தான் சூப்பர் என்ஜாயர். நாமளும் அவரை போல அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா அவர் என்ன செய்யறாரு? சரி, அனுபவிக்கணுமா, நீ போ, பௌதிக உலகத்துக்கு போய் அனுபவிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி நம்மள இங்க வந்து அனுப்புறாரு. அனுப்பும் பொழுது என்ன செய்யறாரு? நம்ம வாழறதுக்கு தேவையான இந்த உலகத்தையும் அவர் என்ன பண்றாரு? படைக்கிறாரு. இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறாரு, மனித குலங்களை படைக்கிறாரு, தேவர்களை படைக்கிறாரு, யஞங்களை படைக்கிறாரு, எல்லாத்தையும் கொடுத்து பிரஜாபதிகளை படைக்கிறாரு. இப்படி எல்லாத்தையுமே படைச்சு நீ போய் சுகமா வாழு, யாகம் செஞ்சு சுகமாக வாழு அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து இங்க அனுப்பி வைக்கிறாரு. அந்த யாகங்கள் யாருக்காக நம்ம செய்யறோம்? அப்ப வந்து யங்கங்கள் வந்து நம்ம வந்து பஞ்சமகா யஜ்யம் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில கடைபிடிக்கணும். பஞ்சமகா யஜ்யங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்ம யஜ்யம், பூத யஜ்யம், தேவ யஜ்யம், மனுஷ யஜ்யம், அப்புறம் வந்து பித்ரு யஜ்யம். இது எல்லாருமே கடமையா வந்து செய்ய வேண்டியது. நிச்சயமா எல்லாரும் எல்லா உயிர் வாழ்விலும் செய்யணும். அப்படிப்பட்ட நிலையில இதுல வந்து நம்ம என்ன செய்யறாங்க? யாகங்கள். யாகங்கள் செய்யறது வந்து இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கடினம். ஆனாலும் அந்த முன்னாடி வந்து சத்திய யுகம், திரேதா யுகம் மற்றும் வந்து துவாபர யுகத்துல எல்லாம் இதை வந்து சிறப்பா வந்து செஞ்சிருக்கிறாங்க. அந்த யாகங்கள் செய்யறதுனால யார் மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவர்கள், டெமிகாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அவங்க நம்ம வந்து ஏன்னா அவிர்வாகத்தை அவங்களுக்கு தான் நம்ம கொடுக்குறோம் யாகம் செஞ்சு. அவங்க என்ன செய்யறாங்க? அதுல மகிழ்ச்சி அடைஞ்சதுனால அவங்க நமக்கு தேவையான வெயில், மழை, காற்று அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து அவங்க நமக்கு அதை கொடுத்து நம்ம வாழறதுக்கான சிறந்த ஒரு நிலைய நமக்கு பூலோகத்துல உண்டாக்குறாங்க. இப்படி தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையில ஒரு உயர்ந்த கூட்டுறவு, அதாவது ஒத்துழைப்பு நடக்குது. அதனால இந்த மனித குலங்கள்லாம் எப்படி வாழறாங்கன்னா ஒரு சந்தோஷத்தோட வாழறாங்க அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் சொல்றாங்க. இதுதான் யாக சக்கரம். அதாவது இதுல யாக சக்கரம் எப்படின்னா ஒரு ரொட்டேஷன், ஒரு சங்கிலி தொடர் போல வருது. இப்ப வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன செய்யறாரு? பிரம்மாவுக்கு உபதேசம் பண்றாரு. என்னத்த உபதேசம் பண்றாரு? வேதங்களை முதல்ல அவருக்கு தான் வந்து உரைக்கிறாரு. அந்த வேதங்களை கேட்டுட்டு அந்த பிரம்மா என்ன செய்யறாரு? முதல் உயிர் வழி பிரம்மதேவன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவான்கிட்ட இருந்து இந்த முதல் உயிர் வழி அவரு தான். அது அவர் வந்து என்ன செய்யறாரு? பகவான்கிட்ட இருந்து அந்த வேதங்களை கற்றுக்கிட்டு படைப்பு தொழில அவர் ஏத்துக்கிறாரு. படைப்பு தொழில அவர் ஏத்துக்கிட்டு அந்த வேதங்களை யாருக்கு கொடுக்கிறாரு? தன்னுடைய குரு பரம்பரை வழியா யாராருக்கு கொடுக்கிறாரு? நாரதருக்கு சொல்றாரு, நாரதர் வியாசருக்கு சொல்றாரு. இப்படி குரு பரம்பரை வழியா மனித குலத்துக்கு அந்த வேதங்கள் இறங்கி வருது. அந்த வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர்ணாசிரம தர்மம்னு இருக்குது. அது நாளைக்கு நம்ம வந்து 4th சாப்டர்ல படிப்போம். பிராமணர், சத்திரிய, வைசிய, சூத்திரன்னு 4 வர்ணங்களுக்கும் உள்ள கடமைகள் என்னென்ன அப்படிங்கறத வந்து பகவான் வகுத்து கொடுத்துட்டாரு.
அந்தந்த கடமைப்படி அந்தந்த வர்ணத்துல இருக்கிறவங்க அந்தந்த கடமையை செய்யணும். இப்போ வந்து ஒரு சூத்திரனானவன் என்ன செய்யறான், நிலத்தை பண்படுத்தி விவசாயத்துக்கு அதை வந்து சீர்படுத்துறான். இப்ப அந்த சீர்படுத்தும் பொழுது இங்க வந்து பிராமணர்கள் என்ன செய்யறாங்க, யாகம் வளர்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து வேத மந்திரங்கள்லாம் தெரியறதுனால அவங்க வந்து வேத மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி யாகத்தை வந்து அவங்க வந்து வளர்க்குறாங்க. யாகம் வளர்க்கறதுனால என்ன கிடைக்குது, மழை. நமக்கு வந்து அதனால வந்து தேவர்கள் வந்து சந்தோஷம் அடைந்து இந்திரனும் வருணனும் என்ன செய்யறாங்க, நமக்கு தேவையான மழைய பொழிவிக்கிறாங்க. முற்காலத்துல எல்லாம் மாதம் மும்மாரி பொழியும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் படிச்சிருப்போம். ஆனா இப்ப எல்லாம் வந்து அந்த மழை வந்து கெட்டு போச்சு. ஏன் கெட்டு போச்சு, ஏன் அந்த மும்மாரி பெய்யுது, யாருக்காக மும்மாரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறந்த அரசர்கள், அந்த நாட்டை ஆளக்கூடிய சிறந்த அரசர்கள் அவங்களுடைய அரசாட்சிக்கு மெச்சி ஒரு மழை. அடுத்தது பிராமணர்கள் அவங்க செய்யக்கூடிய யாகங்கள், அவங்க ஓதக்கூடிய வேதங்களுக்காக ஒரு மழை. அப்புறம் நாட்டில் வாழக்கூடிய பெண்கள் அவங்க எல்லாம் வந்து கற்பு நெறி தவறாம வாழ்ந்ததுக்காக அவங்களுக்காக ஒரு மழை. ஆக மாதம் மும்மாரி மழை பொழிஞ்சிருக்கு. ஆனா இப்பெல்லாம் வந்து என்ன செய்யறோம், மழை வேணும்னா நம்ம வந்து அதுக்கான யாகத்தை நம்ம வளர்க்க வேண்டிய நிலையில மாறி போச்சு. எல்லாம் நம்ம வந்து கலியுகத்துல எல்லாமே மாறி போயிடுச்சு. இப்ப அப்ப வந்து என்ன செஞ்சாங்க, இவங்களுடைய யாகத்துக்குனால பதிலுக்கு வந்து மழை கிடைக்குது. அந்த மழை மூலமா நமக்கு என்ன செய்யுது, இப்ப வந்து இவங்க பண்படுத்துற அந்த நிலத்துல விளைய வச்ச அந்த தானியங்கள் உற்பத்தி ஆகுது. தானியங்கள் உற்பத்தி பண்ணுனா அது யாருக்கு தேவை, எல்லா உயிர்வாழிகளும் தானியத்தை நம்பிதான் வாழறோம். நம்ம எல்லாம் ஒரு நாள் கூட சாப்பாடு இல்லாம நம்மளால இருக்க முடியாது. அந்த தானியம் ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த தானியங்களை நம்ம எப்படியோ எடுத்து அப்படியே சாப்பிடலாமா அப்படின்னா கூடவே கூடாது. அதை நம்ம வந்து பிரசாதமா செஞ்சு பகவானுக்கு படைக்கணும். அதை என்ன செய்யணும், பகவான் கிருஷ்ண அர்ப்பணம் பண்ணணும். அதுக்கு என்னென்ன நம்ம சாப்பிட போறோமோ அது எல்லாமே பகவானுக்கு பிடித்தமானதா செஞ்சு அவருக்கு படைச்சிட்டு நாம அந்த தானியத்தை உட்கொள்ளணும். அதுதான் வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் இறைவனுக்கு சென்றது. இறைவன்கிட்ட தான் வருது, திரும்பி வந்து அங்க இறைவனுக்கே போய் சேருது. ஆனா இறைவன் வந்து அந்த பிரசாதத்தை எல்லாம் அவரே சாப்பிடுறாரு. அவரு வந்து கண்ணால பார்த்தே அவர் வந்து உட்கொண்டுட்டு நமக்கு அது பிரசாதமா நம்ம கொடுக்குறாரு. நாம வந்து அதை சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப வந்து இந்த கலியுகத்துல நமக்கு வந்து அந்த யாகங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பு வசதி ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அதுக்கு வந்து பொருள் செலவு அதிகமாகும், நேரம் அதிகம் எடுக்கும். அப்புறம் வந்து பியூரிட்டி இல்லை. இந்த கலியுகத்துல வந்து அதுல போடக்கூடிய அவிர்வாகங்கள்னு சொல்லக்கூடிய அந்த நெய்யாகட்டும் இல்ல சமித்துக்கள் ஆகட்டும், எதை எடுத்துக்கிட்டாலுமே அதுக்கான பியூரிபிகேஷன் இங்க இல்லை. மந்திரங்கள் சொல்லக்கூடிய பிராமணர்கள் பியூரிபிகேஷனா அப்படின்னா அதுவும் முழுமை இல்லை. எல்லா மந்திரங்களும் தெரிஞ்ச பிராமணர்களும் இந்த காலகட்டத்துக்கு இல்லை. அப்படிப்பட்ட நிலையில கலியுக மக்கள் வந்து என்ன செய்ய முடியும், இது வந்து நமக்கு வந்து வாய்ப்பே இல்லை. நம்ம வந்து யாகம் செஞ்சு பகவானை திருப்திப்படுத்த முடியாது. அந்த காலகட்டத்துக்காக அவர் என்ன செய்யறாரு, பகவான் கிருஷ்ணர் என்ன செய்யறாரு, இந்த கலியுக மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுனால அவரே இறங்கி வர்றாரு. சுயம் கிருஷ்ணரே இங்க வந்து என்ன வர்றாரு, சைத்தன்ய மகாபிரபுவா வந்து அவதாரம் பண்றாரு. எப்ப பண்றாருன்னா சுமார் 500 வருடங்களுக்கு முன்னாடி. இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து இந்த பூலோகத்தை விட்டு போனது, துவாபர யுகம் நடந்தது வந்து ஒரு 5000 வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. அதுக்கப்புறம் கலியுக ஆரம்பத்துல ஒரு 500 வருஷம், இப்ப சமீபத்துல 500 வருஷங்களுக்கு முன்னாடி வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மாயாப்பூர்ல பகவான் கிருஷ்ணரே என்ன பண்றாரு, சுயமா வந்து இந்த இடத்துல சைத்தன்ய மகாபிரபுவா இங்க வந்து தோன்றி இருக்கிறாரு. அவர் எதுக்காக வந்து அந்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து தன்னுடைய ராதையை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும். பகவான் கிருஷ்ணருடைய ராதை வந்து பிரேமையில அவங்கள சிறந்தவங்க யாருமே கிடையாது. இறைவன் மேல அவ்வளவு ஒரு பிரேமை, அவங்கள போல ஒரு பிரேமை யாருமே இல்லை. அதனால அவர் வந்து கேக்குறாரு, நீ எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற அப்படின்னு பகவான் வந்து ராதை கிட்ட கேட்கும் பொழுது, நான் வந்து உங்கள் மேல பகவான் மேல வைக்கக்கூடிய அந்த பிரேமைய நீங்க உணர முடியாது, அதனாலதான் உங்களுக்கு உணர முடியாம என்னட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா, கிருஷ்ண பிரேமை அவ்வளவு இனிமையானதா, அதை நான் அனுபவிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இந்த பூலோகத்துல வந்து சைத்தன்யா வரா. எப்படி வராரு, ராதையோட மனபாவத்தை எடுத்துக்கிட்டு, ராதை என்ன கலர்ல இருக்காங்கன்னா ஒரு கோல்டன் கலர், தங்கத்தை உருக்கி வார்த்த நிறம்.
அந்த நிறத்தையும் எடுத்துக்கிட்டு சைத்தன்யரா வந்து இங்க வந்து பூமியில அவதாரம் பண்ணாரு. அவரு மட்டுமா வருவாரு, வரும்போது அவரோட பரிவாரங்கள் எல்லாமும் கூடவே அழைச்சிட்டு வருவாரு. அதே மாதிரி யார் வரா அப்படின்னா இவர் வந்து நித்யானந்தன். நித்யானந்தர் யாரு அப்படின்னா பலராமர். பலராமரும் தான் இங்க நித்யானந்தரா வராரு. இவர் வந்து அத்வைத ஆச்சாரியார் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. விஷ்ணுவும் சிவனும் கலந்த ஒரு தோற்றம். அவரு அத்வைத மகாபிரபு. இது கதாதரர். கதாதரர் யாருன்னா ராதாராணியோட அவதாரமா தான் சொல்லப்படுது. ஸ்ரீவாசா யாருன்னா நாரதா. இப்படி அவங்க எல்லாரும் என்ன 5 பேரும் வராங்க. அதுதான் வந்து இங்க பஞ்ச தத்துவா அப்படின்னு சொல்லப்படுது. பஞ்ச தத்துவா அப்படின்னாலே பகவான் விஷ்ணுவோடைய அவதாரங்களை தான் குறிக்கும் பஞ்ச தத்துவா. யாரு பஞ்ச தத்துவா? சைத்தன்ய பிரபு, நித்யானந்த பிரபு, அத்வைத பிரபு, கதாதரர், ஸ்ரீவாசா. இந்த 5 பேரும் சேர்ந்தது பஞ்ச தத்துவா அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க எதுக்காக வர்றாங்க இங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இந்த கலியுக மக்களுக்கு தியாகம்லாம் செய்ய முடியாத சூழ்நிலையில சிக்கல்ல இருக்கிற நம்மளை விடுவிக்கிறதுக்கு ஈஸியா என்ன செய்யறாங்க, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நமக்கு வந்து சொல்றதுக்காகவே அவர் வந்து அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அது வந்து எங்க வந்திருக்கு, இவர் தோற்றம் பற்றி எங்க சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஸ்ரீமத் பாகவதம் 11வது கேண்டோ 5வது சாப்டர் 32வது ஸ்லோகத்துல இந்த சைத்தன்ய மகாபிரபுவோட இதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து அதை போய் பார்த்தோம்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து என்ன பண்ணணும், இப்ப நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பஞ்ச தத்துவ மந்திரத்தை ஃபர்ஸ்ட் உச்சரிக்கணும். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன செய்யணும், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்காகவே எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து இந்த வீடு, இது வந்து 108 மணிகள் இருக்கிறது தான். இந்த வீடு தான் வந்து நம்ம எடுத்துக்கணும். இதை வச்சு உங்களுக்கு தெரியுதா கண்ணுக்கு? ஹரே கிருஷ்ணா. இந்த பீடை எடுத்து வச்சுக்கணும். இது வந்து இதுல சென்ட்ரல் பீடா இருக்கிறத நம்ம வந்து அது வந்து சாட்சி மணின்னு சொல்லுவாங்க. இதை விட்டுட்டு நாம என்ன செய்யணும், அந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு மணியா கையில உருட்டணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு ஒரு மணியை நவுத்தணும். அடுத்தது மறுபடியும் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு 2வது மணி. இப்படியே நம்ம வந்து இந்த மாலை முழுக்க நம்ம செஞ்சோம்னா அது வந்து 108 தடவை வரும். ஒரு நாளைக்கு நீங்க எல்லாருமே வந்து என்ன செய்யணும், இப்போ வந்து 108 தடவை உச்சரிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க. ஒரு மாலை அது, அந்த ஒரு மாலையில இருந்து அப்புறம் இம்ப்ரூவ் ஆகி அப்புறம் நீங்க 16 ரவுண்டுக்கு வரலாம். ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு ரவுண்டு இன்னைக்கே நீங்க வந்து ஆரம்பிக்கணும். இந்த மாலை எங்க கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நம்முடைய இஸ்கான் டெம்பிள் எல்லா டெம்பிள்லயும் இது கிடைக்குது. அது மட்டும் இல்ல, நீங்க ஆன்லைன்ல கூட இதை வாங்கிக்கலாம் ஆர்டர் பண்ணி. இத மாதிரி பேக் ஒண்ணு இருக்கும், சாண்டிங் பேக். அந்த பேக் உள்ள நம்ம என்ன செய்யலாம், அந்த மாலையை உள்ள வச்சுக்கலாம், பத்திரமா உள்ள வச்சுக்கலாம். நம்ம சாண்ட் பண்ணும்போது இந்த ஆள்காட்டி விரலை யூஸ் பண்ணவே கூடாது. பண்ணும்போது நம்மளுடைய விரல் வந்து இப்படி இருக்கணும். அந்த விரல் இது வந்து நமக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மற்ற விரல்களை அதுல வச்சு பதிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு மணியா நம்ம வந்து சொல்லி இந்த ஜபத்தை நம்ம உச்சரிக்கலாம். இதை சொல்றதுனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது வந்து நம்மளுடைய ஆத்மாவை பியூரிபிகேஷன் பண்ணக்கூடியது. மந்திரங்கள் வந்து சுலபமா செய்யக்கூடிய மந்திரமா இது இருக்குது. இப்ப காயத்ரி மந்திரம் எல்லாம் சொல்லணும்னா நமக்கு வந்து நிறைய வந்து இதெல்லாம் ப்ரொசீஜர்லாம் இருக்கு. இப்படி நேரத்துலதான் செய்யலாம், இந்த நேரத்துலதான் சொல்லலாம் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்குது. ஆனா இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்துக்கு எந்த விதமான நியதிகளும் கிடையாது. நீங்க எப்ப வேணா சொல்லலாம், காலையில சொல்லலாம், மதியம் சொல்லலாம், ராத்திரி சொல்லலாம், தூங்கும் போது எந்திரிச்சு உட்கார்ந்து தூக்கம் இல்லைன்னா சொல்லலாம். மகளிர் வந்து பெண்களுக்கான அந்த தீட்டு நாள்ல சொல்லலாம், துக்க வீட்டுக்கு போகும்போது சொல்லலாம். இதுக்கு எந்த விதமான தடைகளுமே இல்லை. அதனால நாம வந்து என்ன செய்யலாம், தூங்கி எழுந்து நம்ம முகத்தை கழுவி பல்ல வளைக்கிட்டு வந்து உட்கார்ந்துக்கிட்டு நம்ம ஜபம் பண்ணலாம். அவ்வளவு ஈஸியான மந்திரம். இது எதுக்காக வந்து நம்ம வந்து மந்திரங்களை வந்து சொல்லறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். ராமநாமத்தோட மகிமை. காசியில வந்து ஒரு செல்வந்தர் வாழ்ந்தாரு. அவர் வந்து ரொம்ப கொடை வள்ளலா இருந்தாரு. அவர் என்ன பண்றாரு, தன்னுகிட்ட இருக்க பொருள்கள் எல்லாம் யாருக்கு வேணாலும் வாரி வழங்கக்கூடிய
குடைவல்லாளா இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு பிரபுவுக்கு வந்து என்ன வந்துருது, திடீர்னு அவருக்கு தொழுநோய் வருது. தொழுநோய் வந்ததுனால அவருக்கு வந்து அதுல இருந்து ரொம்ப விடுதலை அடைய முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவருக்கு சேவை செய்யறதுக்கு அவர்கிட்ட உதவி பெற்றவங்க எல்லாம் வர்றாங்க. வந்து என்ன செய்யறாங்க, அவருக்கு சேவை செய்ய காத்துட்டு இருக்காங்க. ஆனா அவர் வந்து யாரையும் அவருக்கு வந்து யாரையும் வந்து தொந்தரவு பண்ண விருப்பம் இல்ல. யாரையும் வந்து அதை நெருங்க விட மாட்டேங்கிறாரு. அந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாரும் வந்து அவருக்கு எப்படி வந்து அவருக்கு பதிலுக்கு செய்யலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்க காலகட்டத்துல அவர் சொல்றாரு, என்ன வந்து நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்ன கங்கை கரைக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அவர்கிட்ட உதவி அடைஞ்சவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, அவரை வந்து கங்கை கரைக்கு தூக்கிட்டு போறாங்க. அங்க போனோம்னா அவர் என்ன சொல்றது வந்து எல்லாரும் தூக்கி வாரி போடுது. என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன கல்லை கட்டி இந்த கங்கையில போட்டுருங்க அப்படிங்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாரும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் வந்து அப்பேற்பட்ட கொடைவள்ளல், எல்லாருக்கும் உதவி, ஊர் உலகமே வந்து அவரை போற்றி புகழுது. அவரை தூக்கி கங்கையில போடுறதா யாரும் வந்து மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வழியா ஒருத்தர் வர்றாரு. யாரு வரா அப்படின்னா, கபீர்தாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பக்தருடைய சீடர் பத்மநாபர் அப்படிங்கிறவர் அந்த வழியா வர்றாரு. அவர் பார்த்துட்டு இங்க வந்து என்ன நடக்குது அப்படின்னு வந்து அவர் விசாரிக்கிறாரு. இந்த மாதிரி அவருக்கு வந்து தொழுநோய் வந்ததையும் அவர் வந்து தன்னை கங்கையில போட சொல்லியும் கேட்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னா, அப்படின்னா அவர் சொல்றாரு, நான் சொல்றதை நீங்க எல்லாரும் கேளுங்க. கேட்டீங்கன்னா அவருக்கு வந்து இதுல இருந்து மோட்சம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னா, நீங்க வந்து ராம ராமன்னு 3 தரம் ராமநாமத்தை உச்சரிங்க இவருக்காக வேண்டி, அவர் வந்து குணமடைவாரு அப்படின்னு சொன்னாரு. அப்ப வந்து அவங்க எல்லாம் சொல்றாங்க, நாங்க ராமர் கோயிலுக்கே அவரை தூக்கிட்டு போய் வேண்டி இருக்கிறோம், ராமரே வந்து அவருக்கு வந்து எந்த உதவியும் செய்யல அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. ராமர் செய்யாதத ராமன் நாமம் செய்யும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப நமக்கு கூட உதாரணமா நம்ம வந்து சேது பந்தனத்துல பாத்தீங்கன்னா ராம அப்படின்னு எழுதி எழுதி அந்த கல்லை போட்டோம்னா இந்த கல்லெல்லாம் மிதக்குதுன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனா ராமர் போட்ட கல்லு மிதக்கல. ஏன்னா அதுல ராமான்னு அவர் எழுதல. அந்த நாமத்துக்கு வந்து அவ்வளவு மகிமை இருக்கு. அத சொல்லுங்க அப்படின்னோடனே, சரி இவருக்கு சொல்லிட்டாரு நம்ம செய்வோம் அப்படின்னுட்டு எல்லாரும் என்ன செய்யறாங்க, எல்லாம் ஒரே மனதோட முழுமையா பகவான் மேல நம்பிக்கை வச்சு ராமன்னு 3 தரம் சொல்றாங்க. அடுத்த நிமிஷம் அந்த செல்வந்தர் என்ன செய்யறாரு, உடம்பெல்லாம் சௌரியமாகி எழுந்து நிக்கிறார். அது வரையிலும் அவரால் எழுந்திருக்க கூட முடியல. அப்போ வந்து அவர் எழுந்து நிக்கிறாரு. அதை பார்த்தோம்னா அந்த கூட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தாங்கல. அப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு, வாங்க என்னோட குருநாதர்கிட்ட போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் அழைச்சிட்டு போறாரு. அங்க வந்து கபீர்தாசர்கிட்ட அழைச்சிட்டு போய் அங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி இவர் வந்து குணப்படுத்திட்டாரு ராமநாமத்தை சொல்ல வச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொன்ன அப்படின்னு கேட்டா, 3 தரம் ராமநாமம் சொல்ல சொன்னேன், ஆனா நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு ஒரு குருநாதர் வந்து திட்டார். ராமநாமத்துக்கு அவமானத்தை தேடி கொடுத்துட்ட அப்படின்னு சொன்ன. என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது, ராமநாமத்தை 1 தரம் சொன்னாலே அவர் குணமடைஞ்சிருப்பாரு, நீ 3 தரம் உங்களை சொல்ல வச்சிருக்கியே அப்படின்னு அவர் சொல்றாராம். அந்த அளவுக்கு ராமநாமத்தோட மகிமை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரிதான் இங்க வந்து கிருஷ்ண மந்திரமும் வந்து எப்படிப்பட்டது, மகிமை வாய்ந்தது. நம்மளுடைய வந்து உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா, நம்ம வந்து இப்ப உடம்புக்கு தான் நம்ம வந்து எல்லாம் பண்றோம். என்ன பண்றோம், அதை வந்து குளிக்க வைக்கிறோம், நம்ம வந்து அதை நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், நிறைய வந்து அதை அலங்காரம் பண்ணிக்கிறோம், என்னென்னமோ செய்யறோம். ஆனா ஆத்மாவுக்கு நம்ம என்ன செய்யறோம், எதுவுமே செய்யறது இல்லை. ஆத்மா வந்து பியூரிபிகேஷன் ஆகணும் அப்படின்னா இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை நம்ம எல்லாரும் உச்சரிக்கணும். இது வந்து நான் வந்து அனுபவிச்சிருக்கிறேன். நீங்களாமும் இதை வந்து உச்சரிச்சு அனுபவத்துல நீங்க சொல்லுவீங்க நாளைக்கு. இது எல்லாருமே இன்னையில இருந்து ஒரு ரவுண்ட் ஆரம்பிச்சிருங்க. மாலை இப்போதைக்கு இல்ல கைவசம் அப்படின்னா வீட்டுல இருக்க ஒரு மணியை எடுத்துங்க, இல்ல ஒரு தானியத்தை ஒரு 108 பொறுக்கி வச்சுங்க, ஒண்ணு ஒரு கிணத்துல போடுங்க. இன்னைக்கே நீங்க எல்லாரும் என்ன செய்யணும்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிச்சு பாருங்க. அதோட பலன் வந்து எப்படி கிடைக்குது அப்படிங்கறத நீங்களே வந்து எனக்கு சொல்லுவீங்க. இது வந்து இதுதான். இப்ப வந்து இந்த மாலை வந்து ஜெயஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா அப்படிங்கிறது பஞ்ச தத்துவ மந்திரம். இதை சொல்லிட்டு ஒவ்வொரு ரவுண்டும் சொல்லணும். ஒரு ரவுண்டு முடிச்சோன்னா மறுபடியும் பஞ்ச தத்துவ மந்திரம் சொல்லணும். திருப்பி வந்து ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லணும். எதுக்காக பஞ்ச தத்துவ மந்திரத்தை முன்னாடி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம சொல்லக்கூடிய அந்த மந்திரங்கள்ல சில சமயங்கள்ல நம்ம வார்த்தைகளை விட்டுடுவோம். ஹரே கிருஷ்ணா அப்படிங்கிறது கிருஷ்ணாங்கிறதுல
இஷ விட்டுறலாம், இல்ல வந்து ரூவை விட்டுறலாம். ஏதாவது தப்பு நம்ம செஞ்சுட்டோம்னா அந்த பஞ்சதத்துவம் என்ன செய்வாங்க அப்படின்னா அதை வந்து அந்த குற்றத்தை வந்து பொறுத்துக்குவாங்க. நம்ம சொல்லக்கூடிய அவசரத்துல நாம ஏதாவது தவறா உச்சரிச்சோம்னா அதை வந்து அவங்க வந்து நம்மளை வந்து பாதுகாப்பளிப்பாங்க. அதுக்காக தான் இந்த பஞ்சதத்துவ சொல்லி இதை சொல்லணும் அப்படிங்கறத இங்க சொல்லப்பட்டிருக்கு. இது கலியுக தர்மமா இங்க வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. யாகம் செய்ய முடியாத நிலையில நாம வந்து இது ஈஸியா, இது ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டுல இருந்தபடியே, நம்மளுடைய அறையில இருந்தபடியே இதை வந்து எல்லாருமே செஞ்சு பகவானை சென்றடைய முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி 13. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த வர மாதாஜி. தேர்ட்டினா மாதாஜி. ஆமா மாதாஜி. यज्ञशिष्टासीन छन्दो मुष्यन्ते सर्वशिल्पशे भुञ्जते दे दौ अहं बाबा ये पश्यन्म कार्नर. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப யாகத்தை பத்தி நம்ம படிச்சோம் இல்லையா? அந்த யாகத்துல என்ன செய்வாங்க? யாகத்தின் அர்ப்பணிக்கப்படும் உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். நம்ம வந்து பகவானுக்கு அதை படைச்சிட்டோம்னா அந்த இருக்க பாவம் எல்லாம் போயிடுது. ஆனா தங்களது சுய புலனின்பத்திற்காக, நம்முடைய ருசிக்காக, நம்முடைய வயிற்றை வந்து நப்பணும் அப்படிங்கிறதுக்காக உணவு தயாரிப்பவர்கள் என்ன பண்றாங்க? பாவத்தையே உண்கிறார்கள். இது வந்து பகவான் கிருஷ்ணரே சொன்னது, நான் எதுவும் சொல்லல. எப்படி வந்து பாவம் வருது, அந்த உணவு நம்ம பகவானுக்கு படைக்காம அந்த உணவை சாப்பிட்டா எப்படி பாவம் வருது அப்படிங்கறத நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். அதாவது ஒரு விவசாயி என்ன பண்றான்? நிலத்தை உழுவுறான். அப்ப நிலத்தை உழுவும் பொழுது அங்க வந்து பூச்சி மண்புழு போன்ற பூச்சி புழுவெல்லாம் அங்க இருக்கும். அதெல்லாம் வந்து என்ன பண்ணும்? இறந்து படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து ஒரு பாவம் வந்து சேருது. அடுத்தது அந்த நெல்லை வந்து அவன் வந்து நெல்லையோ கோதுமையோ வந்து விற்பனைக்கு கொண்டு போகும் பொழுது வியாபாரி என்ன பண்றான்? விவசாயிட்ட வந்து குறைஞ்ச விலையில வாங்குவான். அந்த விவசாயி வந்து ரொம்ப கடினப்பட்டு உழைச்சு கஷ்டப்பட்டு அது வந்து முழு லாபம் உனக்கு கிடைக்காது. அப்ப அவனோட மனவலி இருக்கு. அந்த மனவலி எதுல வரும்? அந்த தானியத்துக்கு வந்துடும். அடுத்ததா அந்த தானியத்தை நம்ம வாங்கி கொண்டு வந்து வீட்டுல வந்து நம்ம என்ன செய்யறோம்? சுத்தம் பண்ணி நம்ம சமையலுக்கு யூஸ் பண்றோம். அப்போ வந்து சில நேரங்கள்ல அந்த அரிசியிலையோ கோதுமையிலையோ புழு பூச்சி வண்டெல்லாம் வரும். அந்த வண்டை நம்ம வந்து நம்ம சுத்தம் பண்ணி தான் சாப்பிட்டாலுமே சமயத்துல என்ன பண்ணுவோம்? காய்கறி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இது காலிஃபிளவர், அந்த கத்திரிக்காய் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ள புழு இருக்கும். சமயத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? தெரியாம அதை கொன்னுடுவோம், இல்ல வந்து சமைச்சிருவோம் சேர்த்து. அப்படி அந்த புழு பூச்சி அதெல்லாம் கொல்லக்கூடிய அந்த நிலையில எல்லாம் வந்து என்னதுன்னா பாவம் வருது. இப்படி நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் வந்து நிறைய கொஞ்சம் கொஞ்சமா கூடுது. விவசாயியோட அந்த நிலத்துல வர்ற பாவம், அப்புறம் வந்து மன வலிமை, மன வலி, அவரோட மனவலி, நம்ம சமைக்கும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த பாவம், இது எல்லாமே பாவம் வந்துருது. அந்த பாவமான உணவை நம்ம சாப்பிட்டுறோம். எப்ப? பிரசாதம் படைக்காத பொழுது. அதே வந்து நம்ம அந்த உணவை வந்து பகவானுக்கு படைச்சிட்டு, நாம செய்யக்கூடிய உணவை பகவானுக்கு படைச்சிட்டு அதை பிரசாதமா நாம எடுத்துக்கும் பொழுது பகவான் என்ன பண்றாரு? அதை பியூரிபிகேஷன் பண்றாரு. அதுல இருக்க களங்கங்கள் எல்லாம் பகவான் வந்து போக்குறாரு. போக்குறதுனால நாம வந்து என்ன பண்றோம்? அந்த சுத்தமான அந்த பாவ விளைவில்லாத அந்த உணவை நாம எடுத்துக்கும் பொழுது நமக்கு எந்தவித பங்கமும் நமக்கு வர்றதில்ல. அதனாலதான் இறைவனுக்கு பிரசாதம் படைங்க அப்படின்னு வந்து நம்முடைய இஸ்கான் மூலமா நமக்கு வந்து சொல்றாங்க. எல்லா இதுலயுமே அப்படிதான் சொல்லுவாங்க. எந்த மதத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய தலம், அதாவது உடல் தலம். உடல் தலம்ங்கிறது நம்மளுடைய இந்த உடல் தான். இந்த உடல் தளத்துல நாம செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா. இங்க பாருங்க, இவங்க கையில என்ன இருக்கு? பாட்டில், அந்த மாதிரி இங்க பார்த்தா சிகரெட்டு, இந்த மாதிரி பௌதீகத்துல ஈடுபடக்கூடிய நிலையில அந்த உடல் தளம் அமைஞ்சிருக்கு. அடுத்தது புலன்கள். புலன்கள் என்ன செய்யுதோம்? கண்ணு ஒரு பக்கம் வந்து தேவையற்றதை பாக்குது, காது ஒரு பக்கம் வந்து தேவையற்றது கேக்குது, மனசு ஒரு பக்கம் அலைபாயுது. இப்படி வந்து புலன்களும் கட்டுப்படாம போகக்கூடிய நிலை. மனம் மனம் என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து நல்ல விஷயங்களையும் கேக்குது. அதாவது இப்ப ஒரு பாட்டு கேட்கிறோம், நம்ம சினிமா பாட்டையும் கேட்க முடியும், ஒரு பகவானுடைய கீர்த்தனைகளையும் கேட்க முடியும். அதை வந்து நம்ம என்ன பண்ண முடியும்?
கண்ட்ரோல் பண்ணணும். மனசை வந்து எதுல கொண்டு போகணும் அப்படிங்கிறத நாம தான் சூஸ் பண்ணணும். அந்த மாதிரி நிலையில மனத்தளம் இருக்குது. அறிவுசார் தளம் இது வந்து இன்டெலிஜென்ஸ். நம்மளுடைய புத்தியை கொண்டு என்ன செய்யணும், மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். எது செஞ்சா நமக்கு நல்லது அப்படின்னுட்டு அந்த நிலையில போகும்பொழுது, கண்ட்ரோல் பண்ணும் பொழுது அடுத்ததான் நம்ம எங்க போவோம், ஆன்மீக தளம், அதாவது ஸ்பிரிச்சுவல். அந்த நிலையில நம்மளால போக முடியும். ஒண்ணு நம்மளோட ஆத்மா எப்படிப்பட்டதுன்னா உயர்ந்த நிலையில இருக்குது. நம்மளுடைய ஆத்மா வந்து உயர்ந்த நிலையில இருக்கு. அந்த ஆத்மா வந்து எதெல்லாம் ஈடுபடுது அப்படின்னா, இந்த அறிவு, மனம், புலன்கள், உடல் எல்லாமே வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஆனா நாம வந்து ஆத்மாவை கொண்டு இதெல்லாம் நாம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நாம என்ன செய்யலாம், சிறந்த நிலையில இப்ப பாருங்க எப்படி வந்து அந்த ஆன்மீக தளத்துல போகும்பொழுது அவங்களுடைய முகம் வந்து பிரகாசமா இருக்கு. பகவானை வணங்குறதுனால அவங்களோட அதுதான் வந்து இங்க கொடுத்துருக்கிறாங்க, பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பகவானுடைய உன்னத தொண்டுல நாம வந்து எல்லாருமே ஈடுபடும் பொழுது என்ன ஆக முடியும், இந்த அறிவு, இந்த மனம், புலன்கள், உடல் எல்லாத்தையுமே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நிலையில நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வரக்கூடிய திறமை யாருகிட்ட இருக்கு, ஆத்மா கிட்ட இருக்குது. அததான் சொல்லியிருக்கிறாங்க. மாதாஜி 14. அன்ன அன்னாத் பவந்தி பூதானி பரஞ்சன்யா ததன்ய சம்பவ ஞான யஞ்ஞாத பவதி பர்ஞான்ய யான்ய கர்ம சேம முத்தோபவாக. இப்போ வந்து மழையால் இப்போ வந்து நமக்கு வந்து படிச்சோம்ல யாக சக்கரம், அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. விதிக்கப்பட்ட கடமை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கடமைகள். அது வந்து பிராமணனுக்குடைய கடமை வந்து யாகம் செய்ய வேண்டியது, யஜ்ஞங்கள் செய்ய வேண்டியது. ஒரு சூத்திரனோட கடமை வந்து வயலை வந்து உழ வேண்டியது. இப்படி அவங்கவுங்க கடமையை அவங்கவுங்க செய்யும் பொழுது என்ன செய்யுது, அந்த யாகங்களால என்ன கிடைக்குது, மழை கிடைக்குது. அந்த மழையால என்ன கிடைக்குது, தானியங்கள் கிடைக்குது. அந்த தானியத்தை கொண்டு எல்லா உயிர் வாழிகளும் என்ன செய்யறாங்க, உயிர் வாழ்கின்றார்கள். உடலும் நமக்கு தேவைதான். இந்த உடலை வச்சுதான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், பகவானை சென்றடைய முடியும். அதுல வந்து எப்படி கொண்டு போகணும், கிருஷ்ண உணர்வை வந்து நம்ம படிப்படியா நம்ம மனசுல வந்து அபிவிருத்தி பண்ணிக்கணும். அப்படி பண்ணும் பொழுது நம்ம வந்து நம்மளுடைய சுயரூபம் எது அப்படின்னா இறைவனுடைய அந்த நித்திய உலகத்துக்கு செல்வதுதான் நம்முடைய சுயரூபம். அந்த நிலைக்கு நம்மளை வந்து என்ன பண்ணணும், நம்மளை கொண்டு போகும்பொழுது நம்மளுடைய புத்தியோ நம்மளுடைய மனமோ அந்த இடத்துல வந்து என்ன செய்யுது, நம்மளை வந்து தாக்கக்கூடாத அந்த நிலையில நிரந்தரமான ஒரு அந்த ஸ்திரமான நிலைக்கு நம்மளை வந்து கொண்டு போக முடியும். அந்த நிலைக்கு போகிறதுக்கு தான் நமக்கு இந்த உடல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம பிறந்து வந்தது காரணமே பாத்தீங்கன்னா மிருகங்களாகட்டும், பறவைகளாகட்டும், மரங்களாகட்டும், அதுங்களுக்கும் உயிர் இருக்கு. ஆனா அவங்களால எல்லாம் என்ன செய்ய முடியாது, பகவானை வந்து சென்று சேரணுங்கிற அந்த அறிவு வந்து இருக்காது. ஆனா மனிதர்களுக்கு அந்த அறிவு இருக்குது. அதை வந்து கொடுக்கப்பட்ட இந்த உடலை வந்து நாம அதுக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நாம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து செயல்படணும். 21 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यत् आसादि शस्त्रस्ते तत्त एवोदर जन शयत् परमाणं गुरुदे लोकस्तत् अन्वर्धेदः. எத் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படின்னா பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். அததான் நம்ம அதுலயே சொன்ன ஆரம்பத்திலேயே, ஒரு அரசன் எவ்வழியோ அவ்வழியே மக்கள் அப்படிங்கிறது. அந்த மாதிரி தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றது. ஒரு பெரிய மனிதன் என்ன செய்யறானோ அது வழியே தான் எல்லாம் பண்ணுவாங்க, பின்னாடி இருக்க ஃபாலோயர்ஸ் எல்லாம் பின்பற்றுவாங்க. இப்ப அதுக்கு உதாரணமா இங்க ஒரு வாத்து இருக்கு, பெரிய வாத்து போகுது, அது பின்னாடியே என்ன செய்யுது, குட்டி குட்டி வாத்தெல்லாம் அது ஃபாலோ பண்ணி போகுது. குட்டி வாத்துக்கு தனியா போக தெரியாது, அப்ப பெரிய வாத்து போற வழியில போகுது. அப்படிதான் பெரிய மனிதன் என்ன செய்கிறாங்களோ அதையே வந்து அவங்கள சார்ந்திருக்கக்கூடிய மக்களும் பின்பற்றுவார்கள் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இதுக்கு உதாரணமா வந்து ஜனக மகாராஜா இங்க சொல்லப்பட்டிருக்கு. அவர் என்ன செஞ்சாரு,
அவரு ராஜ ரிஷி. அவரு போல ஒரு சிறந்த அரசாட்சி யாருமே செய்யல. அவரு வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய நாட்டை வந்து அப்படி ஒரு இதா பண்றாரு. நல்ல ஒரு அரசாட்சியா அவர் நடத்துறாரு. அதே சமயம் தான் வந்து அதுல இருந்து விலகி வாழறாரு. அவருக்கு எந்த விதமான பற்றுமே கிடையாது. மக்களுக்காக ஒரு அந்த ராஜாவா இருந்து வழி நடத்துறாரே தவிர அவருக்கு பற்று இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழறாரு. ராமரே வந்து அவருக்கு மருமகனா கிடைக்கக்கூடிய பாக்கியமும், சீதையே மகளா கிடைக்கக்கூடிய பாக்கியமும் அவருக்கு வந்து கிடைச்சதுக்கு காரணம் என்ன? அவரு வந்து அவ்வளவு ஒரு தலை சிறந்த நபரா இருந்ததுனால. அதனால அவருடைய ராஜ்யமும் சிறப்பா வாழ்ந்தது. இன்னும் சொல்ல போனா நம்முடைய பகவான் கிருஷ்ணன் வந்து பிரபஞ்சத்தையே தோற்றுவிச்சவரு. அவரு வந்து இங்க வந்து என்னென்ன வேலை செய்யறாரு, அர்ஜுனனுக்கு வந்து தேரோட்டியா இருக்கிறாரு. போர்க்களத்துல வந்து வழிமுறை எல்லாம் சொல்லி தராரு. இப்படி இப்படி செய்யுங்க ஜெயிக்கிறதுக்கு அப்படின்றாரு. பாண்டவர்களுக்காக தூது போறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய செய்யறாரு. ஒவ்வொரு ஆபத்து காலகட்டத்திலயும் பகவான் வந்து பாண்டவர்களை காப்பாத்திட்டு இருக்கிறாரு. அவர் எதுக்காக செய்யணும்? அவர் வந்து அவரோட அவருடைய உபகரங்கள், அதாவது தேவர்கள் எல்லாம் அவரு படைச்சிட்டாரு. அப்புறம் அவருடைய நித்திய சூரிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் அனுப்புனாலே வந்து இந்த காரியத்தெல்லாம் வந்து செஞ்சுருவாங்க. ஆனா அவரு எதுக்கு இறங்கி வந்து செய்யணும் இந்த வேலைகள் எல்லாம்? அவர் வந்து இந்த உலகத்துல வந்து ஒரு சாதாரண ஒரு பிறவி, அதாவது ஒரு இடையர் குலத்துல வந்து அவர் பிறவி எடுத்து இவங்களுக்காக குருஷேத்திர போர்க்காலத்துல வந்து போர் புரியறதுக்கெல்லாம் அவ்வளவு கடினமா அவர் உழைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு தாய் வயத்துல பிறந்து இன்னொரு தாய் வயலோட போய் வளர்ந்து அவரு ரொம்ப வந்து என்ன பண்றாரு, கடினமான ஒரு வாழ்க்கை. ஏகப்பட்ட பேர் அவர் கொல்றதுக்கு வராங்க. அவங்களெல்லாம் வந்து வெண்ணு அவர் வந்து வாழ்க்கையை வந்து ஒரு கடினமான வாழ்க்கையை தான் அவர் வாழ்ந்தாரு. இப்படி அவர் வாழ வேண்டிய அவசியம் என்ன? எதுக்காக அவர் இவ்வளவு கஷ்டப்பட்டு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து கோலோகத்துல இருந்துகிட்டு நான் படைச்சிட்டேன், என் வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு அவர் பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தாருன்னா மக்கள் என்ன செய்வாங்க? பகவான் கிருஷ்ணரே தூங்குறாரு, நம்மளும் தூங்கலாம் அப்படின்னு வந்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அவர் வாழ்ந்து காட்டுறாரு, எப்படி எல்லாம் வாழணும் அப்படின்னு வந்து வாழ்ந்து காட்டுறாரு. பகவத்கீதை மூலமா நமக்கு வந்து அது ஒரு மேனுவல். இது வந்து ஒரு லைஃப் மேனுவல்னு சொல்லப்படுற இந்த புக்கை வந்து நமக்கு வந்து அர்ஜுனனுக்கு சொல்றதா கீதையை வந்து சொல்லி நமக்கு வந்து இந்த இதை வந்து நமக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த இலக்கியத்தை கொடுத்து நமக்கு வந்து எப்படி வாழணும் அப்படிங்கறத கத்து கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் செய்யறதுக்கு காரணம் என்ன? அதுதான் அவருடைய ஃபாலோயரா நாமெல்லாம் இருக்கிறோம். அவரை பார்த்து நாம என்ன பண்ணணும்? அவரு பட்ட கஷ்டங்கள்லாம் நாம படவே இல்லை. நம்மெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சும்மா சும்மா ஒண்ணுமே இல்லாத கஷ்டத்துக்கு தலை வலிக்குது, கால் வலிக்குது நம்ம சொல்றதெல்லாம் என்ன அர்த்தமற்றவை. அவர் பட்ட கஷ்டங்கள்லாம் நம்ம வந்து ஒரு தூசி அளவு கூட நம்ம படல. அப்படி இருக்கும் பொழுதும் அவர் வந்து என்ன செய்யறாரு, நமக்காக இறங்கி வந்து உழவு செய்யறாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி 27. செல்லா மாதாஜி. சொல்றேன் மாதாஜி. பிரக்ரேதே கிரியாம் அனானி குணே கர்மாணி சர்வச அகங்கார விமூட ஆத்மா கர்தாகம் இதி மஞ்சே தேகா. ஹரே கிருஷ்ணா. அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா, அதாவது ஆத்மா என்ன செய்யுது? அகங்காரம், பொய் அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அதாவது நான் வந்து உடல், நம்ம இந்த உடல் தான் நம்ம அப்படின்னு நம்ம ஒரு தப்பான எண்ணம் வச்சிருக்கோம்ல, அதுதான் ஃபால்ஸ் ஈகோ. நம்ம உள்ளபடியே நம்ம இந்த உடல் அல்ல, நாம உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆத்மா தான் நாம அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அந்த அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா என்ன செய்யுது? பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா. அதாவது இங்க நடக்கிற செயல்களுக்கெல்லாம் வந்து எது காரணமா இங்க சொல்லப்படுது அப்படின்னா 3 குணங்கள், இயற்கையின் 3 குணங்கள். அதாவது சத்துவம், ரஜோ, தமோ அப்படின்னு சொல்லக்கூடிய 3 குணங்கள். அது வழிப்படிதான் நம்ம வந்து இங்க செயல்பட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அந்த 3 குணங்களும் இருக்குது. அதனால நம்ம ஒரு செயலும் நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் கர்த்தா யாரு? நான் தான் செய்யறேன் அப்படின்னு நம்ம வந்து மூடாத்மா அப்படிங்கிறாரு பகவான் இந்த இடத்துல. அந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம்? அகங்காரத்தினால மயக்கப்பட்ட மூடாத்மாவை நாம தான் செய்யறோம் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லவே இல்லை. இங்க வந்து குணங்கள் மூலமா அந்த 3 குணங்கள் தான் நம்மளை வந்து இயங்க வைக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது இன்னும் சொல்ல போனா இது வந்து 5 விதமான காரணங்கள் சொல்லப்படுது நம்ம வந்து செயல்படுறதுக்கு. அந்த 5 விதமான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம 18வது சாப்டர்ல நம்ம படிப்போம். இப்படி நாம செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் நாமளே காரணமாக்கிய கூடாது. இந்த உடல்ங்கிறது ஒரு இயந்திரம் மாதிரி.
அது உள்ள இருக்கக்கூடிய அது ஓட்டக்கூடியது யாரு அப்படின்னா ஆத்மா. அதுதான் இயக்கிட்டு இருக்கு. இந்த ஆத்மா வெளியேறிட்டா இந்த உடல்ங்கிற இயந்திரம் என்ன செய்யும்? உணர்வற்று கீழே விழுந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். 37 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। काम येष क्रोध येष रजो गुण समुद्भव மகாசேன மகாபாப்மா விதத் ஏனம் இகா வைரினம். இதையும் படிச்சிருங்க. 36 38 படிச்சிருங்க. 36 38 மாதாஜி என்ன படிச்சிருக்கோம். அதகேனே பிரயுக்தா யாம் பாவம் சர்தி பூஷா அனிஷன அபிவர்ஷ்ணேயே பலாதீவ நியோஜிதா. तू मेन व्रियेदे वहिनीर यादो दर्शो मलेनशा यादो लबे न वर्दोद गर्भस्तदा देनोदम आवर्दम काहा. இப்போ வந்து 36வது ஸ்லோகத்துல அர்ஜுனன் வந்து கேக்குறாரு. என்ன கேக்குறாரு? விஷ்ணு குலத்தவரே, விஷ்ணு குலத்துல உதிச்சவர் பகவான் கிருஷ்ணர். அதனால விஷ்ணு குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் ஒருத்தவங்களுக்கு வந்து விருப்பமே இல்லை ஒரு செயலை செய்யறதுக்கு, அப்படி இருக்கும் பொழுது பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல கட்டாயமா நீ இதை செஞ்சே ஆகும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒருவர் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான் அப்படின்னு கேக்குறாரு. அதாவது இவரு நினைச்சுக்கிட்டாரு போர் செஞ்சா அவங்களெல்லாம் எதிரிகளை கொன்னா நமக்கு பாவம் வந்துடும், அது வந்து பகவான் கிருஷ்ணர் நம்மளை பலவந்தமா போர் செய்ய சொல்றாரே அப்படின்னு அவர் மனசுல ஒரு எண்ணம் இருக்குது. அந்த எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு அவர் வந்து கேக்குறாரு, விருப்பமே இல்லை ஆனா ஏன் வந்து இந்த பாவ காரியத்தை செய்யறதுக்காக என்ன தூண்டுறீங்க அப்படிங்கிறத சுத்தி வளைச்சு அவர் வந்து பகவான்கிட்ட கேக்குறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து காரணம் வந்து புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். என்ன காரணம்? நம்மளுடைய ஆசை. அந்த ஆசை தான் வந்து நம்மளை வந்து பாவ காரியங்களை செய்யறதுக்கு தூண்டுது. அது எதுல உற்பத்தி ஆகுது அப்படின்னா ரஜோகுணத்தில். 3 குணங்கள் இருக்கு, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அது வந்து காமம் எதுல உருவாகுது அப்படின்னா ரஜோகுணத்துல உருவாகுது. ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் அது என்ன செய்யுது? கோபமாக உருவெடுக்குது. எதனால கோபம் வருது? நம்ம ஆசை வந்து நிறைவேறாத பட்சத்துல அது வந்து கோபமா மாறுது. இப்படி அது கோபமா மாறினதுனால அது என்ன செய்யுது? உலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியா அது மாறுது. நமக்கு தெரியும்ல, கோபம் குடிகெடுக்கும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த கோபம் வர்றதுக்கு எது காரணமா இருக்குது? காமம். அந்த காமம் எதுல உற்பத்தி ஆகுதுன்னா ரஜோகுணத்துல. அது மொத்தத்துல எது? உலகத்தையே எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய நிலையில வந்து அந்த கோபம் வந்து அது வந்து பாவகரமான விரோதி அப்படின்னு பகவான் இதுல சொல்றாங்க. அடுத்தது வந்து அந்த காமம் அமரக்கூடிய 3 இடங்கள், அது எங்கெங்க அமருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து இந்த காமத்துக்கு உதாரணமா 3 விதமான நிலைகள் சொல்லப்பட்டிருக்கு. எந்தெந்த நிலைகள்ல அது இருக்கு அப்படின்னா, எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். இப்ப வந்து நாம எல்லாம் வந்து எந்த நிலையில நம்ம இருக்கோம், இந்த 3 நிலைகள்ல எதுவா இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரே ஒரே புகை முழுது. அந்த புகையை வந்து கொஞ்சம் நல்லா விசிறி விட்டோம்னா, விசிறிய வச்சு உள்ளுக்குள்ள இருக்க நெருப்பு தெரியும். அதுதான் வந்து நம்ம பகவான்கிட்ட இருக்கக்கூடிய அன்பு. நம்ம என்ன செய்யறோம்? இயற்கையிலேயே நமக்கு வந்து அன்பு இருக்கு பகவான் மேல. ஆனா நாம என்ன செய்யறோம்? அதை வந்து காமமா இங்க வந்து திரிபடைஞ்சிருது. இப்ப வந்து பால்ல தயிர் ஊத்துனா பால் வந்து தயிரா மாறுது இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய பகவான் மேல இருக்க அன்பு என்ன செய்யுது? இங்க பௌதிகத்துல காமமா திரிபடைஞ்சு நம்ம மாறி மறந்துட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில தான் இந்த வந்து நெருப்பு, அந்த நெருப்பு வந்து புகையால சூழப்பட்டிருக்கு. நம்மளுடைய அன்பு உள்ளுக்குள்ள இருக்குது. அதை ஒரு ஆன்மீக குரு வந்து தட்டி எழுப்புனாருன்னா நம்ம என்ன செய்வோம்? ஈஸியா பகவான் மேல அன்பை வந்து நம்ம செலுத்த ஆரம்பிச்சிருவோம். அந்த நிலையில இருக்கக்கூடியது நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பகவானுடைய அன்பு. அதுதான் வந்து இங்க காமமா இங்க சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து மனித குல உயிர்வாழிகள் எல்லாம் மனிதர்களாம், அதாவது
மனிதர்களா பிறந்த உயிர்வாழிகள் எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய நிலை. அடுத்தது இது பாத்தீங்கன்னா கண்ணாடியில தூசி படிஞ்சிருக்குது. அதை வந்து நம்ம எப்படி துடைக்க முடியும்? அதுக்கு ஒரு தேவையான சொல்யூஷன் தேவை. அந்த சொல்யூஷனை போட்டு துணியை வச்சு அழுத்தி நம்ம துடைச்சோம்னா அந்த கண்ணாடியில வந்து நம்மளுடைய முகம் வந்து பழையபடி தெரிய ஆரம்பிக்கும். அது 2வது நிலை. இந்த நிலையில வந்து யாரு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா விலங்குகள்லாம் இருக்குது. விலங்குகள், பறவைகள் அதெல்லாம் வந்து என்ன செய்யுது? இறைவன் மேல இருக்க அன்பை வந்து மறந்துட்டு இருக்குது. அதுக்கு யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுனாங்கன்னா அவங்களும் என்ன செய்வாங்க? இறைவன் மேல அந்த அன்பை வந்து திருப்பி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 3வது நிலை வந்து ரொம்ப வந்து கதியற்ற நிலை. இது எது? கருப்பைக்குள்ள இருக்கக்கூடிய கரு. அது வந்து சுத்தமா கண்ணுக்கே தெரியாத நிலையில இருக்குது. அதை வந்து வெளியில கொண்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கடினம். தானா குழந்தை பிறந்தால் வழியா அந்த குழந்தைய நம்மளால பார்க்க முடியாது. இப்பெல்லாம் வந்து ஸ்கேன் வழியா பார்த்தாலுமே நம்ம வந்து முழுமையா அந்த குழந்தைய எப்ப பார்க்க முடியும்? அந்த குழந்தை பிரசவிச்ச பிற்பாடுதான் நம்மளால பார்க்க முடியும். அந்த நிலையில வந்து பகவான் மேல இருக்க அன்பு எப்படி மறைஞ்சிருக்குன்னா அந்த கருப்பையில இருக்க கரு மாதிரி மறைஞ்சிருக்குது. அது யாருகிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மரங்கள், தாவரங்கள்ட்ட எல்லாம் அந்த நிலையில தான் வந்து கதியற்ற நிலையில அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து காமத்தின் பல்வேறு நிலைகள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காமம் வந்து உண்மையிலே அன்பு, பகவான் மேல உள்ள அன்பு திரிஞ்சு காமமா இங்க வந்து இருக்கு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். 42 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। इंद्रियाणि प्रणय यजुर इंद्रियाभ्ये परम अन्ना मनस्तुत पर बुद्धि यो बुद्धे परस्तुते दुषा। ஹரே கிருஷ்ணா. இப்போ பாத்தீங்கன்னா புலன்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன். அது வந்து ஒரு பாம்பு மாதிரி இருக்கு அப்படின்னு. அந்த பாம்பு வந்து என்ன செய்யணும்? அதை வந்து பல்ல பிடுங்குனா அது வந்து அடங்கிடும். அது மாதிரிதான் நம்முடைய புலன்களை வந்து எப்படி பண்ணணும்? கட்டுப்படுத்தணும். எதை கொண்டு கட்டுப்படுத்தணும்? அது எதை விட உயர்ந்தது அப்படின்னா இந்த ஜட பொருளை விட உயர்ந்தது. ஜடம்னு சொல்லக்கூடியது நம்முடைய உடல். இந்த உடலை விட வந்து புலன்கள் உயர்ந்ததுதான். ஆனா அந்த புலன்களை நம்ம என்ன செய்யணும்? பகவான் மேல திருப்பணும். நம்மளுடைய செயல்பாடுகளை வந்து நம்மளுடைய கண்களை, காதுகளை, வாயை எல்லாத்தையும் நம்ம பகவானுக்காக யூஸ் பண்ணும் பொழுது அந்த உடலும் சேர்ந்து அதோட அது ஐக்கியப்பட்டு போகும். அப்போ 2மே சேர்ந்து என்ன செய்யும்? நல்ல வழியில திரும்பும். அந்த அந்த புலன்களை விட எது உயர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம். நம்மளுடைய மனசு என்ன பண்ணுது? அந்த புலன்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி அதுகிட்ட இருக்குது. ஆனா அது வந்து கட்டுப்படுத்தாம விட்டுட்டுன்னா நம்ம மனம் போன போக்குல தன்னிச்சையா வாழறாங்க இல்லையா? அப்ப வந்து என்ன செய்யுது? புலன்கள் அதது இஷ்டத்துக்கு போயிடுது. அப்ப இறைவனை நம்ம அடமாட்டோம். அடுத்தது 4வது எதுன்னா இந்த மனம் விட உயர்ந்தது எது அப்படின்னா புத்தி. நம்ம புத்தியை கொண்டு என்ன செய்யணும்? மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா மனசு வந்து அலைப்பாயக்கூடிய தன்மையுடையது. குரங்கு அது வந்து மரத்துக்கு மரம் தாவக்கூடிய குரங்கு போல மனசு என்ன பண்ணும்? நம்மளை எதை நினைச்சாலும் அலைப்பாய்ந்துகிட்டே இருக்கக்கூடிய தன்மையுடையது. அதை கண்ட்ரோல் பண்றது ஒன்றும் சின்ன காரியம் கிடையாது. அது எதால கண்ட்ரோல் பண்ணணும்? நம்மளோட புத்தியை கொண்டு கண்ட்ரோல் பண்ணணும். ஆனா அந்த புத்தியை விட உயர்ந்தது யாரு? உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா. அந்த ஆத்மா வந்து உள்ள இருக்க வந்து இது எல்லாத்தையும் விட உயர்ந்தவன். அதுதான் வந்து நம்ம இந்த ஃபர்ஸ்ட் இந்த பிக்சர் பார்த்தோம் இல்லையா? அதுதான் நீங்க காட்டுற மாதிரி. பாத்தீங்கன்னா இந்த வண்டி இருக்கு இல்லையா? இந்த ரதம்னு வச்சுங்க. இந்த ரதம் எது அப்படின்னு சொல்லப்போனா நம்மளுடைய உடல். இந்த உடல் தான் வந்து இந்த தேரா இருக்குது இந்த இடத்துல. இந்த புலன்கள் வந்து 5 புலன்கள் இருக்கு பாருங்க. கண்ணு, மூக்கு, காது, கை, வாய். இந்த 5 புலன்களும் 5 குதிரைகளா இங்க பூட்டப்பட்டிருக்கு. நம்மளுடைய உடல்ங்கிற இந்த தேருக்கு 5 விதமான குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கு. இந்த குதிரைகளை அடக்கக்கூடிய கண்ட்ரோல் அந்த கடிவாளமா எது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய மனசு. இந்த புலன்களை அதாலதான் வந்து இழுத்து பிடிக்க முடியும். அந்த மனசு வந்து இங்க கடிவாளமா இருக்குது. அந்த கடிவாளத்தை யார் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ். அதுதான் வந்து இந்த வண்டியை வந்து ஓட்டுது. நம்மளுடைய இந்த உடலை ஓட்டக்கூடிய அந்த நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு யாரு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கா? நுண்ணறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறிவு. அந்த அறிவு இப்ப வந்து இங்க யாரு இருக்கா? ஆத்மா. உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா என்ன செய்யுது? இதுல பயணப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு பயணியா இருக்குது. ஆக மொத்தம் எல்லாத்த விட சிறந்தது இந்த ஆத்மா. ஆனா அது என்ன செய்யும்? இந்த அறிவு மனசெல்லாம் கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டுன்னா அது என்ன பண்ணும்? இங்க புலன்கள் என்ன செய்யும்?
கண்ணு ஒண்ணு பார்க்கும், மூக்கு ஒண்ணு இழுக்கும், டேஸ்ட் வாசனை கேட்டு காது ஒரு பக்கம் ஓடும். அப்ப 5 குதிரைகளும் 5 பக்கம் போனா அந்த வண்டி என்ன ஆகும்? போக வேண்டிய இடத்துக்கு போகாது. இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலையில இங்க வந்து ஆத்மா இருக்கு. அது என்ன செய்யணும்? இன்டெலிஜென்ஸ கண்ட்ரோல் பண்ணி அது வழியா மனம் புலன்களை கட்டுப்படுத்தி இறைவன் பக்கம், அதாவது நம்மளுடைய நல்ல வழி கிருஷ்ண பக்தி இது, அதாவது கிருஷ்ண உணர்வை தன்னுணர்வை ஏற்படுத்திக்கிட்டோம்னா நம்மளுடைய போக வேண்டிய இடம் எங்க போக முடியும்? கோலோகத்துக்கு நம்ம எல்லாரும் சென்று சேர முடியும். இததான் வந்து இந்த சாப்டர் சாராம்சமா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாமே நம்முடைய கர்ம யோகம் எப்படி செய்யணும் அப்படிங்கறத. மாதாஜி பலஸ்ருதி சொல்றீங்களா? லக்ஷ்மி மாதாஜி சொல்றீங்களா? தெரியாதுங்க மாதாஜி. லக்ஷ்மி மாதாஜி சொல்லுவாங்க. ஓகே மாதாஜி. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे कर्मयोगो नाम तृतीयोऽध्यायः। ॐ श्रीकृष्णार्पणमस्तु। हरे कृष्ण। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। श्रील प्रभुपाद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा डिवोटीஸ், thank you so much. உங்களுக்கு வந்து இந்த பாடத்துல ஏதாவது உங்களுக்கு புரியல அப்படின்னா இப்ப நீங்க வந்து என்கிட்ட கேட்கலாம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேட்டுக்கலாம். மாதாஜி சொல்லுங்க ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. மாதாஜி இந்த இது ஜபமால நம்ம இது பண்றோம்ல ஜி, அதோட பேக் கொடுத்துருக்காங்கல்ல மாதாஜி. அந்த பேக் வந்து நம்ம வந்து எப்படிங்க மாதாஜி அந்த பேக் அந்த மேல் வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்குங்க மாதாஜி. ஆமா. கீழே சைடுல 2 பக்கமும் ஜிப் இருக்கு. இது எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியல மாதாஜி. அந்த பாருங்க மாதாஜி, காட்டுறது உங்களுக்கு தெரியுதா? தெரியுதுங்க மாதாஜி. இது என்ன செய்யணும்? இந்த பேக்குக்குள்ள இந்த மணியை வச்சுக்கணும். உள்ளுக்குள்ள இருக்க அந்த பெரிய ஹோல் வழியா உள்ளுக்குள்ள மணியை உள்ள போட்டுக்கணும். ஓகேவா? சரிங்க மாதாஜி. போட்டுக்கணும். இப்ப நம்ம மணியை கையில எடுத்துக்கிட்டு இந்த ஒரு ஹோல் இருக்கு இல்லையா, இங்க ஒரு சின்ன ஹோல் இருக்கு பாருங்க, அந்த ஹோல்குள்ள நம்ம விரலை வெளியில விட்டுறணும். அந்த ஆள்காட்டி விரல விட்டணுமா மாதாஜி? ஆள்காட்டி விரலை வெளியில விட்டுக்கணும். உள்ளுக்குள்ள நம்ம கை முழுக்க இருக்கும். சரிங்க மாதாஜி. அப்ப ஒவ்வொரு மணியா நம்ம அங்க வந்து நம்ம பக்கம் உருட்டணும். நம்ம சைடா உருட்டணும். அவுட் சைட்ல உருட்டக்கூடாது. நம்ம பக்கமா ஒவ்வொரு மணியா நம்ம வந்து உருட்டிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கணும். நம்ம வெளியில எல்லாம் போனோம்னா இதை அப்படியே கழுத்துல மாட்டிக்கிட்டு நம்ம போகலாம். எப்போதுமே இந்த பேக்குக்குள்ள நம்ம மணியை வச்சுக்கலாம். இந்த சைடு ஜிப்பு கொடுத்துருக்காங்கல்ல, சைடு ஜிப்புக்குள்ள நம்ம வேற ஏதாவது நமக்கு தேவையான காசு கணம் ஏதாவது வச்சுக்கலாம். சரிங்க மாதாஜி. அந்த சாமிக்கு நைவேத்தியம் பண்றத பத்தி சொன்னீங்களா மாதாஜி? நெய்வேத்தியம் பண்ணா நம்ம வந்து என்ன சாமிக்கு வந்து அவருக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்து என்ன நெய்வேத்தியம் பண்ணலாங்க மாதாஜி? கரெக்டா கேள்வி கேட்டீங்க மாதாஜி. முக்கியமான ஒரு கொஸ்டின் வந்து எதுக்குன்னா, நம்ம எதை நைவேத்தியம் பண்ணணும்னா சுவாமிக்கு வந்து எல்லாத்தையும் பண்ணிடக்கூடாது. இப்ப நான்வெஜ் சாப்பிட்ற வீடா இருக்குன்னா அந்த நான்வெஜ் ஐட்டம் கிட்டக்கவே போகக்கூடாது. பகவானுக்கு அதெல்லாம் ஆகவே ஆகாது. அது மாதிரி பூண்டு வெங்காயம் கூடாது மாதாஜி. பூண்டு வெங்காயத்தை கொடுத்து நீங்க வந்து சாத்வீக உணவா எந்த உணவு சாத்வீக உணவா செய்யறீங்களோ அது எல்லாத்தையுமே பகவானுக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிடலாம். சரிங்க மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பஞ்ச மகா யஜ்யம் சொன்னீங்களா மாதாஜி, அதுல ஒரு தேவ அப்புறம் அந்த 5 மட்டும் சொல்லுங்க மாதாஜி. ஓகே. தேவ யஜ்யம், பிரம்ம யஜ்யம், அப்புறம் வந்து பித்ரு யஜ்யம், மனுஷ யஜ்யம், பூத யஜ்யம். ஓகே மாதாஜி. எதுக்காக அது செய்யறோம் அப்படின்னா அவங்களாலலாம் நம்ம பலன் அடைகிறோம். இப்ப வந்து நம்ம பித்திருக்கள் கொடுத்துட்டு போன சொத்தை தான் நம்ம அனுபவிக்கிறோம். பகவான் கொடுத்த அந்த பிரபஞ்சத்தை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். தேவர்கள் வந்து நமக்கு நல்லது செய்யறாங்க. ஒவ்வொருத்தராலையும் மனுஷன் நம்ம சுற்றி இருக்க உறவினர்கள் நமக்கு உதவி செய்யறாங்க. பிராணிகள், வளர்ப்பு பிராணி, பசு இதெல்லாம் நமக்கு உதவி செய்யுது.
அதனால அந்த அவங்களுக்கு நம்ம பதிலுக்கு வந்து என்ன செய்யணும், கடமையாற்றணும் அப்படிங்கறதுதான் இதுல சொல்லுங்க கருத்து. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் கிளியர் ஆயிடுச்சா? பர்வதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, உங்க பிரயாணங்கள்லாம் எப்படி இருந்துச்சு? பிருந்தாவன பிரயாணம் 2 நாளா எனக்கு கிளாஸே முடியல மாதாஜி. சரியா டவர் கிடைக்கல. ஓகே உங்க ஓகே. பிரயாணங்கள்லாம் எப்படி இருந்தது? நல்லபடியா இருந்தது மாதாஜி. நல்லா இருந்ததா? சூப்பரா இருந்தது. சந்தோஷம் மாதாஜி. நீங்க 2 நாளா நல்லா இருக்கு மாதாஜி. உங்களோட ஆசீர்வாதத்துல